விடுவேன். போக வேண்டும் தாயே தடை சொல்லாதே நீயே. போக வேண்டும் தாயே தடை சொல்லாதே நீயே. யமுனா நதிக்கரையில் எப்பொழுதும் கள்வர் பயம். யமுனா நதிக்கரையில் எப்பொழுதும் கள்வர் பயம். கள்வர் வந்து உன்னை அடித்தால் கலங்கிடுவாய் கண்மணியே. மாடு மேய்க்கும் கண்ணே நீ போக வேண்டாம் சொன்னேன். எப்பொழுதும் கள்வருக்கோர் கள்வன் உண்டோ கண்டதுண்டோ சொல்லும் அம்மா. கள்வனுக்கோர் கள்வன் உண்டோ கண்டதுண்டோ சொல்லும் அம்மா. கள்வர் வந்து உன்னை அடித்தால் கண்ட துண்டம் செய்திடுவேன். கள்வர் வந்து என்னை அடித்தால் கண்ட துண்டம் செய்திடுவேன். போக வேண்டும் தாயே தடை சொல்லாதே நீயே. கோவர்தனகிரியில் கோரமான மிருகங்கள் உண்டு. கோவர்தனகிரியில் கோரமான மிருகங்கள் உண்டு. கரடி புலியை கண்டால் கலங்கிடுவாய் கண்மணியே. மாடு மேய்க்கும் கண்ணே நீ போக வேண்டாம் சொன்னேன். காட்டு மிருகங்கள் எல்லாம் என்னை கண்டால் ஓடி வரும். காட்டு மிருகங்கள் எல்லாம் என்னை கண்டால் ஓடி வரும். கூட்டம் கூட்டமாக வந்தால் வேட்டையாடி ஜெயித்திடுவேன். போக வேண்டும் தாயே தடை சொல்லாதே நீயே. போக வேண்டும் தாயே தடை சொல்லாதே நீயே. பாசமுள்ள நந்த கோபர் பாலன் எங்கே என்று கேட்டால். பாசமுள்ள நந்த கோபர் பாலன் என்று கேட்டால் என்னவென்று சொல்லிடுவேன். நட என்னுடைய கண்மணியே. மாடு மேய்க்கும் கண்ணே நீ போக வேண்டாம் சொன்னேன். பாலருடன் வீதியிலே பந்தாடுகிறேன் என்று சொல்லேன். பாலருடன் வீதியிலே பந்தாடுகிறேன் என்று சொல்லேன். தேடி நீ வருகையிலே ஓடி வந்து நின்றிடுவேன். போக வேண்டும் தாயே தடை சொல்லாதே நீயே. போக வேண்டும் தாயே தடை சொல்லாதே நீயே. மாடு மேய்க்கும் கண்ணே நீ போக வேண்டாம் சொன்னேன். மாடு மேய்க்கும் கண்ணேன் நீ போக வேண்டாம் சொன்னேன். போக வேண்டும் தாயே தடை சொல்லாதே நீயே. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. மாதாஜி கேக்கல மாதாஜி, மியூட்ல இருக்கீங்க. ஹரே கிருஷ்ண மாதாஜி, ரொம்ப இனிமையா இருந்தது, ரொம்ப நல்லா இருந்தது உங்களோட பாட்டு, கிருஷ்ணர் பத்தின பாட்டு. தேங்க்யூ மாதாஜி. அருணா சாய்ராம்னு ஒருத்தவங்க பாடி இருக்காங்க மாதாஜி. அதாவது அதான் இந்த வயசுல நீ போக வேண்டாம், அத அவர் கொஞ்சம் ப்ரமோஷன் ஆகி காட்டுக்கு போகணும்னு சொல்றாருல்ல மாதாஜி. அப்ப நீ போக வேண்டாம், இன்னும் உனக்கு சின்ன வயசுன்னு சொல்றாங்க அம்மா. அவரு வந்து நான் போகணும் அப்படின்னு இத்தனை பயமுறுத்துறாங்க. அப்பவும் எனக்கு பயம் இல்ல, நான் போறேன்னு. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. ராஜேந்திர பிரபுஜி प्रणाम्स, पद्मा माताजी प्रणाम्स, विजय कुमार माताजी, अनुष्या माताजी प्रणाम्स. हरे कृष्णा. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. எல்லாருக்கும் வணக்கங்கள். நம்ம வந்து இவங்க அக்ரூரர் பிரேயர்ஸ் நம்ம பாத்துட்டு இருக்கோம். அது அப்படியே நான் ஸ்கிரீன் ஷேர் பண்ணிடுறேன். அது எத்தனாவது இது மாதாஜி? 40th canto. இது சாரி மாதாஜி, 10th canto 40th chapter. நம்ம போன வாரமே அந்த முன்னுரை மாதிரி அவங்களோட அந்த அக்ரூரரோட அந்த விஷன் எல்லாம் பார்த்தாச்சு. இந்த வாரம் நம்ம அப்படியே பிரேயர்ஸ் பார்த்துலாம். ஏன்னா 30 பிரேயர்ஸ் இருக்கு, இன்னைக்கே நம்ம அதை முடிச்சிடலாம் அப்படின்ற ஒரு எண்ணம். அக்ரூரர் வந்து 9 வகையான பக்தி. அந்த 9 வகையான பக்தியில வந்து பிரேயர்ஸ் அப்படின்றது இருக்கு இல்லைங்களா, பிரார்த்தனை. அதாவது சவணம், கீர்த்தனம், விஷ்ணு ஸ்மரணம், பாதசேவனம், அர்ச்சனம், வந்தனம், தாசியம், சாக்கியம், ஆத்ம நிவேதனம். இல்ல அந்த வந்தனம் அப்படின்றது இருக்குல்ல, அதற்கு உதாரணமா நம்ம வந்து அக்ரூரர் பார்ப்போம். எப்படி வந்து பரீட்சித் மகாராஜர் வந்து கேட்டு பெர்ஃபெக்ஷன் அடைஞ்சாங்களோ
பக்தியில பகவானை அடைஞ்சாங்களோ அது மாதிரி அக்ரூரர் வந்து அவங்களோட பிரேயர்ஸ் ரொம்ப சிறப்பா சொல்லி அதுல பெர்ஃபெக்ஷன் வந்து அவங்க பகவானை அவங்க அடையிறாங்க, பெர்ஃபெக்ஷன் ஸ்டேஜ்க்கு அவங்க வராங்க அப்படின்னு நம்ம தெரிஞ்சுக்கிறோம். ஸோ அந்த வகையில பிரேயர்ஸ் அப்படின்னால அக்ரூரர் நம்ம பாகவத்துல பிரேயர்ஸ் தான் நம்ம பார்த்துட்டு வரோம். அந்த வகையில அக்ரூரோட பிரேயர்ஸ். அக்ரூரர் அப்படின்றவங்க கம்சனோட ராஜ்யத்துல வேலை செஞ்சுட்டு இருக்காங்க. எது டைனஸ்டியில சார்ந்தவங்க தான் அவங்க. எது டைனஸ்டில சிலவங்க வந்துட்டு பயத்துல ஊரை விட்டு வெளியில போயிடுறாங்க, சிலவங்க அங்கேயே சரி நம்ம இடத்தை விட்டு நம்ம போக முடியாது அப்படின்னு சொல்லிட்டு கம்சன் கிட்டே அவங்க வேலைக்கு இருக்காங்க அப்படின்றதால நம்ம பாக்குறோம் இல்லைங்களா. அந்த வகையில அக்ரூர் அங்க இருக்காங்க. அப்ப கம்சன் அவங்கள அனுப்புறாங்க. ஏன்னா கம்சன் வந்து நிறைய அசுரர்கள் அனுப்பிச்சாச்சு. அவங்க எல்லாரையும் அவங்க கிருஷ்ணர் என்ன பண்ணிட்டாங்க, பகவான் அழிச்சிடுறாங்க. சரி அப்படின்னு சொல்லிட்டு நாரதர் வந்து ஐடியா கொடுக்குறாங்க. பவு செரிமனி அப்படின்றது, அந்த வில்லை எடுத்து உயர்த்தி நான் ஏத்தனம் அப்படின்ற அந்த செரிமனி. சீத்தை அம்மாவை திருமணம் பண்ணும்போது ராமர் வந்து அந்த பரீட்சை எடுத்தாங்க இல்லைங்களா பகவான். அந்த மாதிரி அந்த ஒரு செரிமனி ஒன்று கிரியேட் பண்ணு. அப்போ வந்து கிருஷ்ணரை வந்து வர வச்சேன்னா அவங்க வந்து இங்க மதுராவுக்கு வருவாங்க. விருந்தாவனத்துல தான் உன்னால அழிக்க முடியல, இங்க வந்தா நீ அவங்க வந்து ஈஸியா அழிச்சிடலாம் அப்படின்னு வந்து நாரதர் என்ன பண்றாங்க, கம்சனுக்கு ஐடியா கொடுக்குறாங்க. இது வந்து மேலோட்டமா பார்த்தா ஏதோ வேற விதமா தெரியும். ஆனா சீக்கிரம் கம்சனுக்கும் அந்த முடிவு ஏற்படும் இல்லையா. ஏன்னா எல்லா அசுரர்களையும் பகவான் அழிச்சிட்டாங்க. சோ கம்சனுக்கும் அவங்களோட அந்த பலன் கிடைக்கணும். பகவானை எப்படி யாராலையும் அழிக்க முடியாது அப்படின்றது தெரியும் இல்லைங்களா. சோ அதனால வர சொல்றாங்க. அப்போ அக்ரூரர் அனுப்புறாங்க. அவங்க வந்து என்ன பண்றாங்கன்னா மெடிடேட் பண்ணிக்கிட்டே போறாங்க. போயிட்டு நல்லபடியா ரிசீவ் பண்றாங்க. கிருஷ்ணரும் பலராமரும் அவங்களுக்கும் ரொம்ப பரமானந்தம் ஏற்படுது விருந்தாவனத்தை பார்த்ததும். அப்படின்றதெல்லாம் நம்ம போன வாரம் கொஞ்சம் அதிகமாவே நம்ம பார்த்தோம், எப்படி எல்லாம் வரவேற்றாங்க அப்படின்றதெல்லாம் நம்ம பார்த்தோம். அப்புறம் அக்ரூரோட விஷன் திருப்பி என்ன பண்றாங்கன்னா மதுராவுக்கு கிருஷ்ணரையும் பலராமரையும் அடுத்த நாள் காலையில கூட்டிட்டு வராங்க. அப்ப கோபிஸ்க்குலாம் ரொம்ப மனம் வேதனை ஆயிடுது. லைஃப் அண்ட் சோல் கிருஷ்ணர், அவங்களை விட்டு நாங்க எப்படி இருப்போம், உங்களுக்கு இரக்கமே இல்லையா அப்படின்லாம் அக்ரூரர்கிட்ட சண்டை போட்டு கிருஷ்ணரை அனுப்பாம பாக்குறாங்க. ஆனா வந்து அக்ரூரர் அப்புறம் நந்த மகாராஜர், யசோதா அம்மா இவங்க எல்லாம் வந்து கோபாஸோட மதுராவுக்கு பயணப்படுறாங்க இதை பாக்குறோம். அப்ப போற வழியில யமுனையில குளிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு கிருஷ்ணரும் பலராமரும் சொல்றாங்க. அப்ப அங்க போயிட்டு அவங்க வந்துட்டு நீராடிட்டு வராங்க. அப்புறம் அக்ரூரர் என்ன பண்றாங்கன்னா, நீங்க வந்துட்டு இங்க இருங்க, நான் போயிட்டு சந்தியாவந்தனம் எல்லாம் பண்ணிட்டு நானும் வந்துட்டு என்னோட ரிச்சுவல்ஸ் முடிச்சுட்டு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு போறாங்க. போய் பார்த்தா யமுனா ஆற்றுக்குள்ளார என்ன இருக்கு அப்படின்னு பார்த்தா வைகுண்டமே அவங்களுக்கு நல்லபடியா தெரியுது. சரிங்களா. அதாவது பகவான் வந்து கர்ப்போதய கஷாய விஷ்ணுவா அங்க அவங்களுக்கு காட்சி தராங்க. கூடவே வந்துட்டு 4 குமாரர்கள், பிரம்மா, சிவபெருமான் இப்படி எல்லாரும் இருக்காங்க. சரிங்களா. அப்ப ஆதிசேஷனும் நல்ல வெள்ள நாகமா ஆதிசேஷனும் இருக்காங்க. அதுல பகவான் வந்து சயனிச்சிட்டு இருக்கிறாங்க. எல்லாரும் பிரேயர்ஸ் பண்றாங்க. அப்படி அந்த ஒரு விஷயம் வந்து அக்ரூரர் பாக்குறாங்க. பார்த்தோன்னே அவங்களுக்கு ரொம்ப வந்துட்டு ஆச்சரியமாயிடுது. சரின்ட்டு மேல வந்து அப்படி பாக்குறாங்க. அங்க பார்த்தா கிருஷ்ணரும் பலராமரும் தேர் தட்டுல அமர்ந்திருக்காங்க. சரி மறுபடியும் வந்துட்டு உள்ளார வந்து பாக்குறாங்க. அங்க பார்த்தா ஆதிசேஷன் அப்புறம் வந்துட்டு கர்ப்போதய கஷா விஷ்ணு எல்லாம் அவங்களால நல்லபடியா பார்க்க முடியுது. அப்ப இதெல்லாம் பார்த்ததுக்கு அப்புறம் அக்ரூரருக்கு வந்து ரொம்ப அந்த பரவசம் ஏற்பட்டு பகவானுக்கு பிரேயர்ஸ் சொல்றாங்க அப்படின்றத பாக்குறோம். அவங்களோட பிரேயர்ஸ் ரொம்ப இனிமையானதா, எல்லா பிரேயர்ஸும் நம்ம பார்த்துட்டு இருக்கல ரொம்ப சிறந்த நாலேஜ் உள்ளது. அந்த வகையில் அவங்களும் என்ன பண்றாங்க அப்படின்னா அந்த ஸ்டெப் பை ஸ்டெப் ப்ராசஸா சரிங்களா 5 விதமா வந்து பிரிக்கிறோம். 30 ஸ்லோகங்கள் இருக்கு, 5 வகையா பிரிக்கிறோம் நம்ம. ஃபர்ஸ்ட் என்னன்னா இந்த ஜட விஷயங்கள் எலிமெண்ட்ஸ் இருக்கு இல்லைங்களா, இந்த மகா தத்துவம், இந்த மாதிரி அச்சித் விஷயங்கள், சித்து விஷயங்கள், இது எல்லாமே பகவான் ஊடுருவிருக்காங்க. அவங்களோட அம்சமா அக்ரூரர் வந்து தெரிவிக்கிறாங்க. இப்ப எந்த நிலையில இருக்காங்கன்னா அவங்க வந்து பகவானை வந்து எப்படி பார்த்திருக்காங்க, கர்ப்போதய கஷாய விஷ்ணுவா யமுனை ஆற்றுக்கு அடியில அவங்க பார்த்துட்டு இருக்காங்க. பார்த்து அந்த ஒரு சந்தோஷத்துல அவங்க வந்து பிரேயர் சொல்லிட்டு இருக்காங்க அப்படின்ற நம்ம பாக்குறோம். சரிங்களா. அப்ப எலிமெண்ட்ஸா பகவான், அதாவது எல்லாம் இந்த சித்தா சித் இதெல்லாம் பகவானா இருக்கிறது அவங்க சொல்றாங்க 1 to 3 ஸ்லோகங்கள் வரைக்கும். அதுக்கப்புறம் வந்துட்டு தேவர்களோட வழிபாடு முறை என்னென்ன, அதாவது டிஃப்ரெண்ட் டைப்ஸ் ஆஃப் வர்ஷிப். தேவர்களை வழிபாடு பண்றதுனாலயும் பகவானை தான் வழிபாடு பண்றாங்க, பிரம்மனை வழிபாடு பண்ணாலும் பகவானை தான் வழிபாடு பண்றாங்க. அந்த மாதிரி டிஃப்ரெண்ட் டைப்ஸ் ஆஃப் வர்ஷிப், யாரு என்ன நிலையில வழிபாடு பண்ணாலும் அது உங்களையே தான் சேரும் அப்படின்றதையும் சொல்றாங்க. அதுக்கப்புறம் யூனிவர்சல் ஃபார்ம் பத்தி குறிப்பிடுறாங்க. டிஃப்ரெண்ட் டைப் ஆஃப் வர்ஷிப் வந்து பகவானே சேரும் அப்படின்றது வந்து 4 to 10 ஸ்லோகங்கள் வரைக்கும் நம்ம பார்ப்போம். அப்புறம் யூனிவர்சல் ஃபார்ம் பத்தி 11 to 14 பகவானோட விஸ்வரூபத்தை பத்தி 11ஆவது ஸ்லோகத்துல 14 வரைக்கும் நம்ம பார்ப்போம். அதுக்கப்புறம் வந்து பகவான் தான் பிரதானம், எல்லா அவங்க வந்து அவதாரி,
அவங்க கிட்ட இருந்தா எல்லா இன்கார்னேஷனும் எல்லா அவதாரங்களும் உருவாகி இருக்கு வந்திருக்கு அப்படின்றத 15 to 22 வரைக்கும் நம்ம பார்ப்போம். அதுக்கப்புறம் சரண்டர் பண்ணாங்க, சரணாகதி எடுத்துக்கிறாங்க 23 to 30 வரைக்கும். அப்ப அந்த ப்ராசஸ் ஜட விஷயத்துல இருந்து அப்படியே உயர்ந்த பகவான் அவங்க கிட்ட சரணாகதி பண்ற அந்த நிலை வரைக்கும் அந்த பிரேயர்ஸ்ல கம்ப்ளீட்டா அண்டர்ஸ்டாண்டிங் வருது இல்லைங்களா? அப்போ அந்த ஒரு பெர்ஃபெக்ஷன். அதனால பிரேயர் சொல்லியே பெர்ஃபெக்ட் ஸ்டேஜுக்கு வந்தவங்க அக்ரூரர் அப்படின்னு நம்ம பாக்குறோம். அந்த ஃப்ளோ வந்து அவங்களோட பிரேயர்ஸ்ல நம்மளால நல்லபடியா பார்க்க முடியும். இதுல நம்ம என்ன தெரிஞ்சுக்கணும், அவங்களோட வந்து ஹம்பிள்னஸ், ஹியூமிலிட்டி, சரிங்களா? அதை வந்து அவங்களோட பிரேயர்ஸ்ல நம்ம நல்லபடியா நம்ம பார்ப்போம் அப்படின்றதான். நம்ம வந்து போன வாரமே இந்த இன்ட்ரோடக்ஷன்ல நம்ம பார்த்தாச்சு. இன்னைக்கு நம்ம ஸ்லோகங்கள்ல இருந்து நம்ம ஸ்டார்ட் பண்ணுவோம். அதுக்கு முன்னாடி மங்களச்சரம் நம்ம வாசிச்சிடலாம். ஓம் அஜ்ஞானதிமிராந்தஸ்ய ஞான அஞ்சன ஷலாகயா சக்ஷரோன்மிலிதம் ஏன தஸ்மை ஸ்ரீ குருவே நமः ஸ்ரீ சைத்தன்ய மனோபீஷ்டம் ஸ்தாபிதம் மேன பூதலே ஸ்வயம் ரூப கதா மக்யம் ததாதி ஸ்வபதாந்திகம் வந்தேஹம் ஸ்ரீ குருர் ஸ்ரீயோத பதகமலம் ஸ்ரீ குருன் வைஷ்ணவாம் ச ஸ்ரீ ரூபம் சாக்ர ஜாதம் சகன ரகுநாதான்விதம் தம் சஜீவம் சாத்வைத்தம் சாவதூதம் பரிஜன சகிதம் கிருஷ்ண चैतन्य देवम श्री राधा कृष्ण पातान सहगण ललिता श्री विशाखान्वितांश हे कृष्ण करुणा सिंधु दीनबंधो जगत्पते गोपेश गोपिका कांत राधा कांत नमस्तते तप्त कांचन गौरांगी राधे वृंदावनेश्वरी वृषभानुसुदे देवी प्रणमामि हरिप्रिये वाञ्छाकल्परूपस्य कृपा सिंधु भयेव च पतितानां पावनेभ्यो वैष्णवेभ्यो नमो नमः। नमो विष्णुपादाय कृष्णप्रस्थाय भूतले श्रीमते भक्तिवेदान्त स्वामिनिते नामिने नमस्ते सरस्वती देवे गौरवाणी प्रचारिणे निर्विशेष शून्यवादी पश्यत देशतारिणे। जय श्री कृष्ण चैतन्य प्रभु नित्यानंद श्री अद्वैत गदाधर श्रीवासादि गौर भक्त वृंद। हरे कृष्णा कृष्ण कृष्ण हरे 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 राम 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 हरे हरे। ओम नमो भगवते वासुदेवाय। ओम नमो भगवते वासुदेवाय। ओम नमो भगवते वासुदेवाय। हरे कृष्णा டிவோட்டீஸ். நம்ம அக்ரூரோட பிரேயர்ஸ் தான் பார்க்க போறோம். அந்த வகையில 30 ஸ்லோகங்கள் இதுல இருக்கு. இது வந்து 10th கேண்டோல 40th அத்தியாயத்துல நம்ம பாக்குறோம். பத்மா மாதாஜி ஹேண்ட் ரைஸ் பண்ணிருக்கீங்க, வாசிச்சு கொடுக்குறீங்களா 5 ஸ்லோகங்கள்? ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீ அக்ரூரர் உவாச்ச நதோஸ்மி அகம் த்வாகில ஹேது ஹேதும் நாராயணம் பூருஷம் ஆத்யம் அவ்யயம் என்னாபிஜாதாத் அரவிந்த கோஷாத் பிரம்மா விராசித் ஏஷ லோக. மொழிபெயர்ப்பு. ஸ்ரீ அக்ரூரர் கூறினார், காரணங்கள் அனைத்தின் காரணமும் ஆதியானவரும் குறையற்றவருமான பரமபுருஷ நாராயணருக்கு எனது தலை தாழ்ந்த வணக்கங்கள் உரித்தாதுக. உமது நாபியிலிருந்து தோன்றிய தாமரை மலரின் இதழ் அடுக்குகளிலிருந்து பிரம்மதேவன் தோன்றினார். அவர் செயல் துணையினால் இப்பிரபஞ்சம் படைக்கப்பட்டது. 2 படிக்கட்டுமா பந்தஜி? 5 மாதாஜி, 5 ஸ்லோகம் டிரான்ஸ்லேஷன் வாசிச்சுக்கோங்க. பூஸ்தோயம் அக்னி பவனம் கம் ஆதீர் மகான் அஜாதீர் மன இந்திரியாணி சர்வேந்திரியார்த்த விபுதாஸ்ச சர்வே ஹேதவஸ்தவ ஜகதோ அங்க பூதாக. நிலம், நீர், நெருப்பு, காற்று, ஆகாயம் மற்றும் அவற்றின் ஆதாரமான ஆணவம், மகத்தத்துவம், ஒட்டுமொத்த பௌதீக இயற்கை மற்றும் அதன் ஆதாரமான பரமபுருஷ பகவானின் புருஷ விரவு, மனம், புலன்கள், பொருட்கள் மற்றும் புலன்களின் ஆதிபத்திய தெய்வங்கள், இப்பிரபஞ்சத்தின் தோற்றத்தின் அனைத்து காரணங்களும் உமது உன்னத உடலிலிருந்தே தோன்றின. நைத்தே ஸ்வரூபம். பதம் 3. நைத்தே ஸ்வரூபம் விது ஆத்மனஸ்தே ஹி அஜாதயோ அநாத்ம தயா கிருஹீதாக அஜோனு பக்தச குணைர் அஜாயா குணாத் பரம் வேத நதே ஸ்வரூபம். மொழிபெயர்ப்பு. பிரகிருதி எனப்படும் ஒட்டுமொத்த ஜட இயற்கையும் மற்றும் இவை போன்ற பிற படைப்பு பொருட்களும் உயிரற்ற ஜடத்தின் வரையறைக்குள் தோன்றியதனால் அவை உம்மை உள்ளபடியே நிச்சயம் அறிய முடியாதே. நீர் ஜட இயற்கை குணங்களுக்கு அப்பாற்பட்டவர் ஆதலினால் அக்குணங்களில் கற்றுண்டிருக்கும் பிரம்மதேவனால் கூட உமது உண்மை வடிவனை அறிய முடியவில்லை. பதம் 4.
त्वां योगिनो यजन्ति अत्ता महा पुरुषं ईश्वरं साध्यात्मं सादिभूतं च सादिदैवं च साधवः. தூய்மையான யோகிகள் உயிர்களின் உடல்களை உருவாக்கும் பௌதிக பூதங்கள் மற்றும் அப்பூதங்களின் ஆதிபத்திய தேவர்கள் என்னும் மூவகை வடிவமாக உம்மை உணர்வதன் மூலம் முழுமுதற் கடவுளாகிய உம்மை வழிபடுகின்றனர். பதம் 5. திரையாச்ச வித்யாய கேசித்வாம் வைதானிக த்விஜாக யஜந்தி விதைதர் யஜ்ஞர் நானா ரூபாம் அராக்யா. மொழிபெயர்ப்பு. 3 புனித அக்னிகளின் நியதிகளை பின்பற்றும் அந்தணர்கள் 3 வேதங்களிலிருந்து மந்திரங்களை ஓதி விரிவான அக்னி யஜ்ஞங்களை பல்வேறு வடிவங்களும் நாமங்களும் உடைய பல்வேறு தேவர்களுக்கு அக்னி யஜ்ஞங்களை செய்வதன் மூலம் உம்மை வணங்குகின்றனர். ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. இப்ப அக்ரூரோட பிரேயர்ஸ் பாக்குறோம். ஃபர்ஸ்ட் 3 ஸ்லோகங்கள் வந்து பகவான் தான் இந்த அச்சித்து சித்து விஷயங்களுக்கு ஆதாரமா இருக்காங்க அப்படின்றத நம்ம தெரிஞ்சுக்கிறோம். அவங்களோட பிரேயர்ஸ் அப்படியே அந்த ஆரம்ப நிலையில இருந்து ஒரு ஆத்மா பகவான் சரணாகதி அடைகிற வரைக்கும் அந்த பிரேயர்ஸ்ல எல்லாமே கம்ப்ளீட்டா இருக்கும். ஸோ அதனாலதான் பிரேயர்ஸ்க்கு வந்து அக்ரூர் நம்ம உதாரணமா பாக்குறோம். அதுவும் அந்த ஹம்பிள் ஸ்டேட்ல அவங்க சொல்றாங்கன்றதே பாக்குறோம். அந்த வகையில ஃபர்ஸ்ட் ஸ்லோகத்துல என்ன சொல்றாங்க அப்படின்னா, ஏன்னா இப்ப அவங்க என்ன பாத்துட்டு இருக்காங்க, பகவான் வந்து கர்ப்போதய கஷாய விஷ்ணு அந்த ரூபத்துல கூடவே சிவபெருமான், அப்புறம் பிரம்மா, அப்புறம் வந்து இவங்க 4 குமாரர்கள், அப்புறம் ஆதிசேஷ்ணு, அதுலதான் அவங்க சயனிச்சுட்டு இருக்காங்க. இப்படி எல்லாம் அவங்க பாத்திருக்காங்க. சரிங்களா? அப்ப அவங்க என்ன சொல்றாங்க, அவங்க பிரேயர்ஸ் பண்றாங்கன்றத பாக்குறோம். ஐ பவ் டவுன் டு யூ த காஸ் ஆஃப் ஆல் காசஸ். எல்லா காரணங்களுக்கும் காரணமா நீங்க இருக்கீங்க அப்படின்னு அந்த உணர்வு, சரிங்களா, அந்த புரிஞ்சு அந்த விஷயத்த அவங்க சொல்றாங்க. த ஒரிஜினல், அவங்க கிட்ட இருந்தா எல்லாமே உருவாகி இருக்கு அப்படின்னு அவங்க தான் அந்த ஆரம்பம், அந்த ஒரிஜினல் அப்படின்றத சொல்றாங்க. இன்எக்ஸாஸ்டபிள் சுப்ரீம் பர்சன் அப்படின்னு நாராயணா அப்படின்றத சொல்றாங்க. அப்ப அவங்களோட இது நேவல்ல இருந்தான், அந்த நாபி கமலத்துல இருந்து லோட்டஸ் வருது, அதுல பிரம்மா அப்பியர் ஆகுறாங்க. அப்புறம் இந்த உலகங்கள்லாம் வந்திருக்கு அப்படின்றத அந்த காரணத்தை, காசஸ் ஆஃப் ஆல் காசஸ் அப்படின்றத சொல்லி பிரேயர் பண்றாங்க. அதுக்கப்புறம் இந்த உலகங்கள் ஏதால உருவாகிருக்கு. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. பிரணாம்ஸ் மாதாஜி. 40வது அத்தியாயம் மாதாஜி, 10வது காண்டத்துல. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. இப்ப வந்து இதுல 2வது ஸ்லோகத்துல என்ன பாக்குறோம் அப்படின்னா, அந்த மகா தத்துவம் இருக்கு இல்லைங்களா, 24 எலிமெண்ட்ஸ், அததான் இங்க வந்துட்டு குறிப்பிடுறாங்க. சரிங்களா? அப்ப எர்த், வாட்டர், ஃபயர், ஏர், ஈத்தர், அதுதான் என்னது, பஞ்சபூதங்கள், அதோட சோர்ஸா இருக்காங்க. அப்புறம் ஃபால்ஸ் ஈகோ, அகங்காரம், மகா தத்துவா அப்படின்றத சொல்லி டோட்டல் மெட்டீரியல் நேச்சர் எல்லாமே. மகா தத்துவம்ன்றது என்ன, கர்மேந்திரியங்கள், ஞானேந்திரியங்கள், பிரதானா, அப்புறம் அகங்காரம், மனம், பஞ்சபூதங்கள், அதெல்லாம் தான் சேர்ந்ததுதான் இது மகா தத்துவான்னு சொல்றோம் இல்லைங்களா. அவ டோட்டல் மெட்டீரியல் நேச்சர் அண்ட் ஹர் சோர்ஸ் த சுப்ரீம் லார்ட்ஸ் புருஷா எக்ஸ்பென்ஷன், த மைண்ட், த சென்சஸ், புலன்கள், சென்ஸ் ஆப்ஜெக்ட்ஸ் அப்படின்றது என்னன்னா, அந்த பார்வை, சென்ஸ், ஐஸ், அதோட ஆப்ஜெக்டா என்ன இருக்கும் அப்படின்னா ஃபார்ம் இருக்கும் இல்லைங்களா, பார்வை, விஷன். கண்ணுக்குன்னா பார்வைன்னு சொல்லுவோம், காதுக்குன்றது கேட்கறது, கைக்கு இந்த மாதிரி ஸ்கின்னுக்கு வந்து தொடுற அந்த நிலை. அதுக்கப்புறம் வந்துட்டு நாக்கு அப்படின்போது அதோட உணர்வு என்ன, சுவை இல்லைங்களா. அந்த மாதிரி இருக்கிற விஷயங்கள் தான் சென்ஸுக்கு ஏற்ற அந்த விஷயங்கள் தான் சென்ஸ் ஆப்ஜெக்ட்ஸ் சொல்லுவோம். சரிங்களா? அப்புறம் அந்த சென்சஸோட ப்ரிசைடிங் டெய்டி அப்படின்றது, இப்ப காது அப்படின்னா டைரக்ஷன்ஸ் சொல்லுவாங்க, கண்கள்ன்றது பகவான், அது வந்து அதோட ப்ரிசைடிங் டெய்டி, அதோட ஆதிக்கம் யார்கிட்ட இருக்குன்னா சூரியன் சொல்லுவாங்க. சரிங்களா? அந்த மாதிரி புலன்களோட ப்ரிசைடிங் டெய்டிஸ், அதோட ஆதிக்கம் உள்ளவங்க அப்படின்றது. அப்ப இந்த மாதிரி ஆல் தீஸ் காசஸ் ஆஃப் த காஸ்மிக் மேனிஃபெஸ்டேஷன் இதெல்லாம் உருவாகி இருக்குங்களா. இந்த ஜட உலகம் உருவாக்கும் போது ஃபர்ஸ்ட் என்ன ஆகுது, பிரதானா அப்படின்ற நிலை. ஃபர்ஸ்ட் இந்த 24 எலிமெண்ட்ஸ் வரும், பகவானோட திருமேனில இருந்து இந்த உலகங்கள்லாம் வெளியில வரும். அப்ப 24 எலிமெண்ட்ஸ் இருக்கும். அதுல என்னன்னா பிரதான நிலை அப்படின்றது என்னன்னா ஆக்டிவா இருக்காது, எல்லாமே அப்படியே ஸ்டார்ட் ஆகிறதுக்கு ரெடியா இருக்கும். என்ன வந்தா ஸ்டார்ட் ஆகும் அப்படின்னா உயிரினங்கள் வரும்போது ஆக்டிவ் ஆயிடும். ஏன்னா உயிரினங்கள் வரும்போது இதெல்லாமே அப்படியே ஜடமா இருக்கு இல்லைங்களா, இந்த மகா தத்துவம் பிரதான நிலை. அப்ப என்ன ஆகும், உயிரினங்கள் அந்த குணங்களோட சம்பந்தப்பட்டு செயல்கள் பண்ணும்போது எல்லாம் செயல்பட ஆரம்பிச்சிடும், ஆக்டிவ் ஆயிடும். அப்ப இந்த மாதிரி விஷயங்கள் தான் உலகம் வந்து உருவாகி இருக்குன்னு நம்ம பாக்குறோம். அப்ப இந்த மாதிரி ஆல் தீஸ் காசஸ் ஆஃப் த காஸ்மிக் மேனிஃபெஸ்டேஷன் ஆர்
born from your transcendental body. எல்லாமே எங்க இருந்து தான் வந்திருக்கு அப்படின்றதாங்க, பகவானோட திருமேனில இருந்து. the total material nature and these other elements of creation. இந்த மாதிரி எல்லா எலிமெண்ட்ஸ்லாம் சொல்லியிருக்காங்க இல்லைங்களா. 24 எலிமெண்ட்ஸ்ன்றது இதுதான், பஞ்சபூதங்கள், கர்மேந்திரியங்கள், ஞானேந்திரியங்கள், மனம், புத்தி, அகங்காரம், பிரதானன்னு சொல்லுவாங்க. அப்புறம் இந்த 5 சென்ஸ் ஆப்ஜெக்ட்ஸ் இதை வந்து சொல்லுவாங்க. இதெல்லாம் சேர்ந்தது. அப்ப இந்த மாதிரி டோட்டல் மெட்டீரியல் நேச்சர் அண்ட் தீஸ் அதர் எலிமெண்ட்ஸ் ஆஃப் கிரியேஷன், உயிரினங்களும் சேர்த்து, சரிங்களா. எல்லாருமே உங்களை வந்து அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்க முடியாது. ஏன்னா எல்லாரும் எந்த நிலையில இருக்கோம்னா டல் மேட்டர்ல இருக்கும். ஆத்மாக்கள் வந்துட்டு டல் மேட்டர் கிடையாது, ஜடம் கிடையாது. ஆனா முக்குணங்களோட தாக்கத்துல இருக்கிறதுனால அந்த முக்குணங்களுக்கு அப்பாற்பட்ட பகவானை நம்மளால புரிஞ்சிக்க முடியாத அந்த ஒரு நிலையில நம்ம இருக்கோம் அப்படின்றத நம்ம இங்க தெரிஞ்சுக்கிறோம். அப்ப யூ ஆர் பியாண்ட் த மோட் ஆஃப் நேச்சர். ஈவன் லார்ட் பிரம்மாவாலையும் என்ன பண்ண முடியறது இல்ல, உங்களோட அந்த உண்மையான அந்த ஸ்வரூபத்தை உணர முடியறது இல்ல அப்படின்றத பாக்குறோம். அதற்கு எக்ஸாம்பிள் பிரம்ம விமோகன் லீலை அது பாக்குறோம். அதுக்கப்புறம் இது வரைக்கும் வந்துட்டு மெட்டீரியல் எலிமெண்ட்ஸ் தான் பகவான் இருக்காங்கன்றத பார்த்தோம். இந்த 4வது ஸ்லோகங்கள்ல இருந்து 10வது ஸ்லோகங்கள் வரைக்கும் எப்படி எப்படிலாம் வழிபாட்டு முறை நடக்குது அப்படின்றத பாக்குறோம். சிலவங்க டைரக்டா பகவானை வழிபாடு பண்ணுவாங்க, சிலவங்க என்னன்னா வேறு வேறு மார்க்கங்கள்ல வழிபாடு பண்ணுவாங்க இல்லைங்களா. அப்ப யோகிகள்லாம் என்ன பண்றாங்க அப்படின்னா, பகவானை வந்து அவங்களோட வழிபாட்டு முறை என்னன்னா, the supreme person of Godhead by conceiving of you in the threefold form comprising என்னென்ன அப்படின்னா living entity, அப்புறம் வந்து material elements that constitutes the living entities bodies, அதாவது அச்சித்து விஷயங்கள், அந்த விஷயங்களை கண்ட்ரோல் பண்ற deities, அதாவது தேவர்கள், சரிங்களா. ஆத்மாக்கள், ஜட விஷயங்கள், அதுக்கப்புறம் தேவர்கள், இதெல்லாம் உள்ளடக்கியது அப்படின்றத பகவான சொல்றாங்க. இந்த நிலையை வந்து பியூர் யோகிஸ் வந்து வர்ஷிப் பண்ணுவாங்க. இந்த நிலையில பகவானை பியூர் யோகிஸ் வர்ஷிப் பண்ணுவாங்கன்னு நம்ம பாக்குறோம். அது பிராமணாஸ் என்ன பண்ணுவாங்கன்னா, அவங்க வந்து ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ஸ், ஆச்சார நியமனங்கள்லாம் ஃபாலோ பண்ணிட்டு யஜ்ஞங்கள், யாகங்கள், அந்த மாதிரி விஷயங்கள்லாம் அவங்க பண்ணுவாங்க அப்படின்றத பாக்குறோம். அதுவும் எந்த முறைப்படினா வேதத்தில் குறிப்பிட்ட முறைப்படி அப்படின்றத பாக்குறோம். அந்த 3 வேதங்கள், அதர்வன வேதத்தை தவிர்த்து, ஏன்னா அதர்வன வேதம் வந்து பகவான் வந்து ரெக்கமெண்ட் பண்றது கிடையாது இல்லைங்களா. மற்ற 3 வேதங்கள் தான் தேவர்கள் வழிபாட்டுக்கு வரும். அப்ப அந்த வகையில பிராமணர்கள் என்ன பண்றாங்கன்னா, ஆச்சார நியமனங்கள்லாம் நல்லபடியா ஃபாலோ பண்ணி யஜ்ஞங்கள், யாகங்கள் இதெல்லாம் பண்றாங்க. எதோட அடிப்படையிலன்னா அந்த 3 வேதங்களை ஃபாலோ பண்ணி அவங்க வழிபாடு பண்றாங்க. அப்ப தேவர்களையும் அவங்க வழிபாடு பண்றாங்க அப்படின்னு நம்ம இங்க பாக்குறோம். ஆனா அவங்களையும் உருவாக்குனது யாரு? who have many forms and names. தேவர்கள் நிறைய இருக்காங்களா, 33 கோடி தேவர்கள், எல்லாருக்கும் திருநாமங்களும் இருக்கு. அப்ப அவங்க எல்லாம் வழிபாடு பண்றாங்க. டிஃப்ரெண்ட் டைப்ஸ் ஆஃப் வர்ஷிப் நம்ம பார்த்துட்டு இருக்கோம். அடுத்தது மல்லிகா மாதாஜி, ஹரே கிருஷ்ணா. 6 to 10 வரைக்கும் வாசிச்சு கொடுக்குறீங்களா? வாசிக்கிறேன் மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. ஏஹே த்வாஹில கர்மாணி சந்நியஸ்யோ பஸ்மம் கதாஹ ஞானினோ ஞான யஜ்ஞேன யஜந்தி ஞான விக்கிரகம். ஞானம் வேண்டும், மொழிபெயர்ப்பு. ஞானம் வேண்டும் சிலர் உலகியல் செயல்கள் அனைத்தையும் துறந்து அமைதி பெற ஞானம் அனைத்தின் உண்மை வடிவமான உண்மை ஞானம் பெறுவதற்கான வேள்வியின் மூலம் வழிபடுகின்றனர். பதம் 7. அந்யே ச சம்ஸ்கிருதாம் மானோ விதினா விஹிதேன தே யஜந்தி த்வன்மயாஸ்த்வம் வைபகி மூர்த்தி ஏக மூர்த்திகம். மொழிபெயர்ப்பு. மேலும் தூய்மையான புத்தியுடைய பிறர் உம்மால் அருளப்பட்ட வைணவ சாஸ்திரங்களின் விதிமுறைகளை பின்பற்றுகின்றனர். உமது நினைவில் தமது மனங்களை ஒருமுகப்படுத்தி பல்வேறு வடிவங்களில் காட்சியளிக்கும் ஒரே பரமபுருஷ பகவான் நீர்தான் என்று உம்மை வழிபடுகின்றனர். பதம் 8. துவாம் ஏவேன்ய சிவோக்தேன மார்க்கேன சிவரூபிணம் பக்வ ஆச்சாரிய விபேதேன பகவந்தம் உபாசதே. மொழிபெயர்ப்பு. மற்றும் சிலர் பரமபுருஷ பகவான் உம்மை சிவபெருமான் வடிவத்தில் வழிபடுகின்றனர். அவர்கள் சிவபெருமானால் அருளப்பட்டு பல ஆச்சாரியர்களால் பல்வேறு வழிகளில் விளக்கமளிக்கப்படும் மார்க்கத்தினை பின்பற்றுகின்றனர். பதம் 9. சர்வே ஏவ யஜந்தி த்வாம் சர்வதேவ மயோஸ்வரம் ஏபி அன்யதேவதா பக்த்யாயதி அபி அன்யதிய பிரபோ. மொழிபெயர்ப்பு. ஆயினும் எந்தன் பிரபுவே, இவர்கள் அனைவரும் உம்மிடமிருந்தும் தங்கள் கவனத்தை திருப்பி பிற தேவர்களை வழிபட்ட போதிலும்
ஓ அனைத்து தேவர்களின் உருவமாக திகழ்பவரே, அவர்கள் உண்மையில் உம்மைத்தான் வழிபடுகின்றனர். பதம் 10. யதா த்ரீபிரபவா நத்யஹ பர்ஜன்யா பூரிதா பிரபோ விசந்தி சர்வத சிந்தும் தத்வத்வாம் கதையோந்தக. மொழிபெயர்ப்பு. மலைகளில் பிறந்து மழை நீரினால் நிரப்பப்படும் எல்லா நதிகளும் பல்வேறு திசைகளில் பாய்ந்தோடி இறுதியில் கடலில் கலக்கின்றன. அதுபோல் இப்பல்வேறு பாதைகளும் இறுதியில் உண்மையே அடைகின்றன. ஓ பிரபுவே. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. தேங்க்யூ மாதாஜி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி, தேங்க்யூ. இப்ப நம்ம டிஃப்ரெண்ட் டைப்ஸ் ஆஃப் ஒர்க்ஷிப் பார்த்துட்டு இருக்கோம். அப்ப யோகிகள் அவங்களோட நிலை பார்த்தோம். சாரி, யோகிகள் அவங்களோட நிலை. அதுக்கப்புறம் பிராமணர்கள் எப்படி அவங்க வழிபாடு பண்றாங்க, வேதங்கள்லாம் ஃபாலோ பண்ணி ரிச்சுவல்ஸ், யாகம் இதெல்லாம் அவங்க பண்றாங்கன்றத பார்த்தோம். இப்ப ஸ்பிரிச்சுவல் நாலேஜை கெயின் பண்றவங்க, அதாவது நிறைய இந்த சாஸ்திரத்தை தெரிஞ்சுட்டு உபனிஷத்கள்லாம் தெரிஞ்சுட்டு அந்த முறைக்கு வருவாங்க இல்லைங்களா. பிரம்மன் ரிலேஷேஷன் சொல்லுவோம் இல்லைங்களா, நம்ம அந்த ரிலேஷேஷன்ல உள்ளவங்க அவங்கள்தான் ஞானின்னு சொல்லுவோம். நம்ம ஞானிகள் என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, சம் பர்சன்ஸ் ரெனவுன்ஸ் ஆல் மெட்டீரியல் ஆக்டிவிட்டிஸ். இந்த ஜடமே உண்மை இல்லைன்னு சொல்லுவாங்க இல்லைங்களா. ஞானிஸ் பிரம்மன் ரிலேஷேஷன்ல உள்ளவங்க தான் ஞானிஸ். அந்த நிலை தான் இந்த வழிபாட்டு முறை. அவங்க இந்த மெட்டீரியல் ஆக்டிவிட்டிஸ் எல்லாத்தையும் ரினவுன்ஸ்டு, அதுல பற்றற்று இருப்பாங்க அப்படின்றத பாக்குறோம். ஹேவிங் தஸ் பிகம் பீஸ்ஃபுல். அவங்க அந்த ஆத்மா அப்படின்றத தான் அவங்க அடையாளம் கண்டுபிடிச்சுப்பாங்க. அதனால அவங்களுக்கு என்ன ஏற்படும், அமைதி ஏற்படும். ஏன்னா ஆத்ம நிலையில வரும்போது அவங்களுக்கு அந்த அமைதி, அந்த பிளிஸ்ஃபுல்னஸ் அவங்களால நல்லபடியா உணர முடியும் இல்லைங்களா. அப்போ நிறைய இந்த மாதிரி பிலாசபிக் இன்வெஸ்டிகேஷன், அதாவது நிறைய ஞானத்தை வளர்த்துக்கிறாங்க இல்லைங்களா. அந்த பிலாசபியில அவங்க நல்லபடியா ஃபாலோ பண்ணி அவங்க அந்த ஆத்ம ரிலேஷேஷனுக்கு வராங்க இல்லைங்களா. அப்ப அந்த பிரம்மன் ரிலேஷேஷன் அதுவும் பகவானியை தான் குறிக்கிறது அப்படின்னு நம்ம இங்க தெரிஞ்சுக்கிறோம். ஏன்னா சூரியன் வேறல்ல, சூரியன் ஒளி வேறல்ல அப்படின்றதாங்க தாத்பரியம். அது மாதிரி எட் அதர்ஸ், இன்னும் சிலவங்க என்ன பண்றாங்கன்னா, இன்டெலிஜென்ஸ், புத்தி நல்ல தெளிவா இருக்கு, பியூரா இருக்கு அப்படின்னா அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா, வைஷ்ணவ எத்திகேட்ஸ் அவங்க ஃபாலோ பண்ணுவாங்க. சரிங்களா. வைஷ்ணவர்கள் அவங்க என்ன பண்ணுவாங்க, அவங்க மனதை எப்பயும் பக்தி யோகத்துல உள்ளவங்க, சரிங்களா, மனதை எப்பயும் பகவான் மேல நிலை நிறுத்தி பகவானுக்கு வழிபாடு பண்ணுவாங்க அப்படின்றத பாக்குறோம். அது மல்டிபிள் ஃபார்ம்ஸ்ல பண்ணுவாங்க. சரிங்களா. நாராயண சுரூபத்துல பண்ணலாம், அப்புறம் கிருஷ்ணர்ல பகவானா அவங்க ஏத்துப்பாங்க. இந்த மாதிரியான வழிபாட்டு முறை. ஆனா அவங்களோட மனம் முழுக்க பகவான் மேலேயே லயிச்சிருக்கும், பகவானை வழிபாடு பண்ணுவாங்க அப்படின்னு நம்ம பாக்குறோம். இப்ப ராமர் அப்படிலாம் பாக்குறோம் இல்லைங்களா. அந்த நிலையில வழிபாட்டு முறை நடக்குது அப்படின்றத பாக்குறோம். there are still others. சிலவங்க என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, இது அத்வைத பிலாசபி, சிவபெருமான வழிபாடு பண்ணுவாங்க. அவங்க என்ன பண்ணாங்கன்னா, அவங்களோட ஆச்சாரியர் சங்கராச்சாரியர் இருக்காங்க இல்லைங்களா, அவங்க கொடுத்த அந்த பாதைப்படி அவங்க என்ன பண்றாங்க, அவங்க வழிபாட்டு முறைகளை ஃபாலோ பண்றாங்க அப்படின்றத பாக்குறோம். அப்ப இந்த மாதிரி ஞானிஸ், வைஷ்ணவாஸ், அப்புறம் அத்வைதம் ஃபாலோ பண்றவங்க, அதுக்கப்புறம் பிராமணர்கள், அப்புறம் யோகிகள், இந்த மாதிரி எல்லாரும் என்ன பண்றாங்கன்னா அவங்களுக்கு தெரிஞ்ச முறையில வழிபாடுகள் பண்றாங்க அப்படின்றத பாக்குறோம். All these people, my lord, even those who have turned their attention away from you. இப்ப டைரக்டா வழிபாடு பண்றது, தேவர்களை வழிபாடு பண்றாங்கன்னு பார்த்தோம். இப்ப பிராமணர்கள்லாம் யஜ்ஞங்கள்லாம் வளர்த்து தேவர்களை வழிபாடு பண்றாங்க அப்படின்னு நம்ம பாக்குறோம் இல்லைங்களா. அப்ப என்ன பண்றாங்கன்னா, ஸ்ட்ரெயிட்டா பகவானை வழிபாடு பண்ணுவாங்க. நம்ம பகவத்கீதையில நிறைய ஸ்லோகங்கள் பார்த்திருக்கோம், 7வது 9வது அத்தியாயங்கள்லாம். அது என்ன, இன்டைரக்டா வழிபாடு பண்றது, நேர் வழியில பண்ணாம ஒரு இன்டைரக்ஷன்ல, வேற வழியில வேறு முறையில வழிபாடு பண்றது பகவானை அப்படின்னு நம்ம இங்க பாக்குறோம். அந்த வகையில என்ன பண்ணாங்கன்னா, அதர் டெய்டிஸ், தேவதேவ வழிபாடுகள் இதெல்லாமும் அவங்க பண்றாங்க அப்படின்னு நம்ம இங்க தெரிஞ்சுக்கிறோம். ஆர் ஆக்சுவலி வர்ஷிப்பிங் யூ அலோன். எப்படி எந்த நிலையில இந்த முறையில எந்த நிலையில அவங்களோட வழிபாட்டு முறை இருந்தாலும் அவங்க யாரதான் அவங்க வழிபாடு பண்றாங்க, டைரக்டா வைஷ்ணவர்கள் பகவானி வழிபாடு பண்றாங்க, மத்தவங்க இன்டைரக்டா வழிபாடு பண்றாங்க அப்படின்ற நம்ம பாக்குறோம். சரிங்களா. அது எப்படி உதாரணத்தோட சொல்றாங்க அக்ரூரர் அப்படின்னா, as rivers born from the mountains are filled by the rain flow from all sides into the sea. ஆறுகள் எல்லாம், மலைகள்ல இருந்து வர ஆறுகள்லாம் மழை தண்ணீரோடு சேர்ந்து என்ன பண்ணுது, கடலை போய் கலக்குது இல்லைங்களா. அது மாதிரி எந்த முறையில வழிபாடு பண்ணாலும் அந்த வழிபாடு யாருக்கே போய் சேருது அப்படின்னா பகவானுக்கே போய் சேருது அப்படின்றத நம்ம தெரிஞ்சுக்கிறோம். அப்ப கன்க்ளூடடா சொல்லிட்டாங்க, எந்த வழிபாட்டு முறை பண்ணாலும், ஏன்னா தேவர்களையும் உருவாக்குனது பகவான் தான் இல்லைங்களா. அப்போ எந்த முறை வழிபாட்டா இருந்தாலும் அதோட இறுதி ஆதாரமா யாரு அது போய் அடையுது அப்படின்னு, அந்த வழிபாடு யாரு போய் அடையுதுன்னா பகவானே அடையுதுன்றதை நம்ம தெரிஞ்சுக்கிறோம். ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஐ திங்க்
விஜயகுமாரி மாதாஜி வாசிச்சு கொடுக்குறீங்களா? 11 to 15 வரைக்கும். எஸ் மாதாஜி, ஹரே எஸ் மாதாஜி. மாதாஜி, சர்ப்பம் 11ல இருந்து 14 வரைக்கும் என்ன சொன்னீங்க? யுனிவர்சல் ஃபார்ம் பத்தி சொல்லிருப்பாங்க மாதாஜி. பிரபஞ்ச தோற்றம், பிரபஞ்சத்திற்கு வடிவம், விஸ்வரூபத்தை பத்தி சொல்லிருப்பாங்க. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ண மாதாஜி. சர்ப்பம் ரஜஸ்தம இதி 15ல இருந்து 22 வரைக்கும் வந்துட்டு அவதாரி, அவங்கதான் எல்லா இன்கார்னேஷனுக்கும் ஆதாரமா இருக்காங்க அப்படின்றத சொல்லுவாங்க. இப்ப நிறைய இது பாக்குறோம், தசாவதாரங்கள்ல பாக்குறோம் இல்லைங்களா மாதாஜி? ராமனர், நரசிம்ம, நிறைய வருது. அது எல்லாம் வந்து காரணமா இவங்கதான் இருக்காங்க அப்படின்றத சொல்லுவாங்க. அவதாரங்களுக்கு மூல காரணம். மூல காரணம். ஹரே கிருஷ்ணா. விஜயகுமாரி மாதாஜி வாசிச்சு கொடுக்குறீங்களா? எஸ் மாதாஜி. சத்வம் ரஜஸ்தம இதி பவதः பிரக்ருதேர்குணாக தேசேகி பிரக்ருதா ப்ரோதா ஆப்ரஹ்ம ஆவரதயக. மொழிபெயர்ப்பு. உமது ஜட இயற்கையின் முக்குணங்களான சத்வம் ரஜோ தமோ குணங்கள் அசையாத உயிர்களிலிருந்து பிரம்மதேவன் வரையிலான அனைத்து ஆத்மாக்களையும் சிக்க வைக்கின்றன. பதம் 12. துப்யம் நமஸ்தேத்வ அவிசக்த திருஷ்டயே சர்வாத்மனே சர்வதியாம் ச சாட்சினே குணப்பிரவாகம் அவித்யா கிருதக பிரவர்த்ததே தேவனிர்யக் ஆத்மசி. மொழிபெயர்ப்பு. எல்லா உயிர்களின் பரமாத்மாவாக இருந்து அனைவரின் உணர்வினையும் நடுநிலையுடன் நோக்கும் சாட்சியான உமக்கு நான் எனது வந்தனங்களை அர்ப்பணிக்கின்றேன். அறியாமையின் வலிமையால் உருவான உமது உலகியர் குணங்களின் பிரவாகமானது தேவர்களாகவும் மனிதர்களாகவும் விலங்குகளாகவும் உருவெடுத்திருக்கின்றன. அனைத்து உயிர்களிடையும் மிக்க வன்மையுடன் பெருக்கெடுத்து ஓடுகின்றது. பதம் 13, 14. அக்னிர் முகம் தேவநேர் அங்கிரீக்ஷணம் சூர்யோ நபோ நாபிர் அதோ நிஜஸ்ருதிகி யௌகம் சூரேந்தராஸ்தவ பாகவோருணவர் குஷிர் மருத்ரான பலம் பிரகல்பிதம் ரோமாணி விஷௌஷதயக சிரசோஹோ மேகா பிரஸ்யன் பரஸ்யஸ்தி நகானி தேத்ரயக நிமேஷனம் ராத்ரி அகனி பிரஜாபதிர் மேட்ரஸ்து வரிஷ்டிஸ்தவ வீரியம் இஷ்யதே. மொழிபெயர்ப்பு. நெருப்பு உமது முகம், நிலம் உமது பாதங்கள், சூரியன் உமது விழி, வானம் உமது நாபி, திசைகள் உமது செவிப்புலன்கள், தலைமை தேவர்கள் உமது கரங்கள், கடல்கள் உமது அடிவயிறு, தேவலோகம் உமது சிரம், காற்று உமது பிராணன் மற்றும் உடல் வலிமையாகும், மரங்களும் செடிகளும் உமது உடலுள்ள உரோமங்கள், மேகங்கள் உமது தலையிலுள்ள மயிர்குழல்கள், மலைகள் பரமபுருஷரே உமது எலும்புகளும் நகங்களும் ஆகும். இரவு பகல் என்றும் இவற்றின் பாதை உமது கண் இமைத்தலாகும். மனித குலத்தின் பிரஜாபதி உமது பிறப்புறுப்பு, மழை உமது சுக்கிலமாகும். பதம் 15. தவ்ய அவ்யயாத்மன் புருஷே பிரகல்பிதா லோகாஸ் பாலா பகு ஜீவ சங்குவாகா யதா ஜலே சஞ்சிகதே ஜலௌகசோ பி உதம்பரே வா மசகா மனோமயே. மொழிபெயர்ப்பு. எல்லா உலகங்களும் அவற்றின் ஆதிபத்திய தேவர்களோடும் மக்கட்கூட்டங்களோடும் அழிவற்ற முழுமுதற் கடவுளான உமக்குள்ளேயே படைக்கப்படுகின்றன. இவ்வுலகங்கள் நீர்வாழ் உயிர்கள் கடலில் நீந்துவது போன்றும் அல்லது உதும்பர பழத்தினுள் சிறு பூச்சிகள் இருப்பது போன்றும் மனம் மற்றும் புலன்களின் அடிப்படையாக விளங்கும் உமக்குள் பயணம் செய்கின்றன. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. தேங்க்யூ வெரி மச் மாதாஜி. தேங்க்யூ மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. இப்ப நம்ம 11th ஸ்லோகத்துல நம்ம பார்க்க போறோம். குட்னஸ், பேஷன் அண்ட் இக்னரன்ஸ், முக்குணங்கள். the quality of your material nature, பகவானோட உருவாக்கம் தான் இல்லைங்களா? குணங்கள் யார் உருவாக்குனாங்க? பகவான் தான். அப்ப இதெல்லாம் வந்துட்டு பகவானால் உருவாக்கப்பட்டது.
என்டாங்கிள் ஆல் கண்டிஷன்ட் லிவிங் பீயிங்ஸ். இதனால நம்ம எல்லாம் என்ன ஆகுறோம், நம்மளோட சுய ரூபத்தை சுரூபத்தை நம்ம உணராம இருக்கோம். பந்தப்பட்ட ஆத்மாக்களா நம்ம இருக்கோம். அது எதுல இருந்து ஆரம்பிக்குது, பிரம்மால இருந்து அப்புறம் வந்து டவுன் டு நான் மூவிங் கிரியேச்சர்ஸ் வரைக்கும், அசைவன அசையாத அது. ஆனா யார்ல இருந்து, பிரம்மாவில இருந்து, உயர்ந்த லோகம் பிரம்மலோகத்துல இருந்து மற்றும் இந்த உலகத்துல உள்ள எல்லா அசைவன அசையாதன அது வரைக்குமே எல்லாருமே என்ன பண்ணிருக்கோம் அப்படின்னா, பகவானோட இந்த கண்டிஷன்டு அதாவது ஜட அந்த முக்குணங்கள் இருக்கு இல்லைங்களா, அதோட சம்பந்தப்பட்டதுனால நம்ம என்ன ஆயிடும், நம்ம அந்த பந்தப்பட்ட ஆத்மாக்கெல்லாம் இருக்கும் அப்படின்றத இங்க குறிப்பிடுறாங்க. அதுக்கப்புறம் இங்க பரமாத்மா அந்த ரியலைசேஷனை நம்ம பாக்குறோம். சரிங்களா, எல்லாருக்கிட்டையும் பகவான் எப்படி இருக்காங்க, இதே இதுல பரமாத்மாவா இருக்காங்க. அதுவும் எப்படி இருக்காங்க, விட்னஸா, பார்வையாளரா அவங்க வந்து இருக்காங்க அப்படின்னு நம்ம பாக்குறோம் இல்லைங்களா. அதுதான் இங்க வந்து குறிப்பிட்டிருக்காங்க. அப்புறம் இந்த கரண்ட் ஆஃப் யுவர் மெட்டீரியல் மோட்ஸ், இந்த முக்குணங்களோட தாக்கத்தினால நம்மளாம் எப்படி இருக்கோம், அறியாமையில இருக்கோம். என்ன அறியாமை அப்படின்னா, லிவிங் பீயிங்ஸ் நம்ம எல்லாம் ஆத்மா அப்படின்ற அந்த உணர்வு இல்லாம நம்ம எப்படி இருக்கோம், தேவர்கள்லாம் தன்னை தேவர்கள் நினைச்சுக்கிறாங்க, நம்மளாம் இப்ப மனிதர்கள் நினைச்சுக்கிறோம், அனிமல்ஸ் எல்லாம் அதோட நிலையை நினைக்குது இல்லைங்களா. ஆனா அது வந்து உண்மை கிடையாது. நம்ம எல்லாருமே ஆத்மா அப்படின்றதுதான் சரியான புரிதல் இல்லைங்களா. ஆனா என்ன பண்ணிட்டோம், அந்த ஜட உலக அந்த முக்குணங்களோட சம்பந்தத்தினால அறியாமையில நம்ம எல்லாம் வேற வேற மாதிரி நம்ம ஐடென்டிஃபை பண்ணிக்கிறோம், தேவர்கள், மனிதர்கள், விலங்குகள் அப்படின்ற நிலையில. அதுக்கப்புறம் இங்க வந்து விஸ்வரூபத்துல பகவானோட அந்த சரீரத்தை வந்து சொல்றாங்க. எப்படின்னா, ஃபயர் இஸ் யுவர் ஃபேஸ் அப்படின்னு சொல்றாங்க. நெருப்பு வந்து பகவானோட திருமுகமா, அப்புறம் எர்த் வந்துட்டு பகவானோட பாதமா, அது திருப்பாதமா, அப்புறம் சன் வந்து கண்களா, ஸ்கை வந்து நேவல் பகவானோட நாபியா, அப்புறம் டைரக்ஷன்ஸ்லாம் வந்துட்டு பகவானோட அந்த சென்ஸ் ஆஃப் ஹியரிங் இல்லைங்களா, கேட்கும் அந்த திறன். அது வந்து அதோட அதையும் சொல்லுவாங்க, டைரக்ஷன்ஸ் தான் அதோட ப்ரிசைடிங் டெய்டி அப்படின்னு சொல்லுவாங்க, அதிபதி அப்படின்னு சொல்லுவாங்க. சரிங்களா, அந்த வகையில டைரக்ஷன்ஸ். இந்த சீஃப் டெமிகாட்ஸ், இந்திரன்லாம் இருக்காங்க இல்லைங்களா, சீஃப் டெமிகாட்ன்றவங்க இந்திரன். அவங்கெல்லாம் வந்து பகவானோட ஆர்ம்ஸா இருக்காங்க, கைகளா இருக்காங்க. ஓஷன், கடல் வந்து அது வந்து பகவானோட அப்டமனா இருக்கு அப்படின்றத பாக்குறோம். அப்புறம் ஹெவன், அது வந்து சொர்க்கம் வந்து தலை. சரிங்களா, அதுக்கப்புறம் விண்டு, யுவர் வைட்டல் ஏர், பகவானோட சுவாசம். பிசிக்கல் ஸ்ட்ரென்த் அது ரெண்டுமா இருக்கு. ட்ரீஸ் அண்ட் பிளான்ஸ் எல்லாம் பகவானோட கூந்தலா இருக்கு. அப்புறம் கிளவுட்ஸ், த ஹேர் ஆன் யுவர் ஹெட் அப்படி நம்ம இங்க பாக்குறோம். அதெல்லாம் வந்து ட்ரீஸ் அண்ட் பிளான்ஸா பாக்குறோம். அது மாதிரி மவுண்டெயின்ஸ்லாம் இருக்கு இல்லையா, அது வந்து பகவானோட எலும்பு நகம் இதா இருக்கு அப்படின்னு நம்ம பாக்குறோம். சரிங்களா, அப்புறம் டே அண்ட் நைட், அது வந்து பகவானோட அந்த இமை, அந்த பிளிங்க் பண்றாங்க இல்லைங்களா, அதுவா இருக்கு. அதுக்கப்புறம் ப்ராஜினேட்டர் ஆஃப் மேன்கைண்ட், யுவர் ஜெனிட்டல் அப்படின்றத பாக்குறோம். ரெயின்ல வந்து பகவானோட சீமன் அப்படின்றத பாக்குறோம். ஆக்சுவலா பகவானுக்கு இந்த மாதிரி பிசிக்கல் நேச்சர், அதாவது சரீரம், பாடி கிடையாது இல்லைங்களா. அவங்க வந்து சச்சிதானந்த ரூபம் தான். ஆனா ஒரு புரிதல், ஏன்னா இப்ப நமக்கெல்லாம் உடல் இருக்கு, அப்போ நம்மளுக்கு ஒரு நம்பிக்கை வேணும், ஒரு ஒரு உணர்வு, நம்மளுக்கு பகவானை வந்து நம்ம வந்து அந்த ஒரு பாண்டிங் ஏற்படணும் அப்படின்றதுக்காக அவங்க என்ன பண்ணாங்கன்னா, இந்த மாதிரி விஸ்வரூபத்துல தன்னை வந்து காமிக்கிறாங்க அப்படின்றதாங்க தாத்பரியம். அதுக்கப்புறம் அது அந்த வகையில அவங்களுக்கு என்னெல்லாம் இருக்கு நம்ம பாக்குறோம், போன்ஸ், நெயில்ஸ் அதெல்லாம் வந்து இருக்கிறத நம்ம இங்க பாக்குறோம் இல்லைங்களா. ஆனா இதெல்லாம் என்னன்னா, நம்ம எடுத்த உடனே வந்து சச்சிதானந்த சொரூபத்துல பகவான் வந்து திங்க் பண்றது அப்படின்றது சிரமம் இல்லைங்களா. ஃபர்ஸ்ட் நம்மள மாதிரியே அவங்களை யோசிப்போம், அதுக்கப்புறம் தான் நம்ம அதுக்குள்ள இன்னும் நல்லா புரிதல் கொண்டு போக முடியும். ஸோ அந்த வகையில் யுனிவர்சல் ஃபார்ம் பத்தி நம்ம இந்த பிரேயர்ஸ்ல நம்ம பாக்குறோம். அப்ப இந்த மாதிரி ஆல் த வேர்ல்ட்ஸ், அதாவது 14 லோகங்கள் வித் தட் ப்ரிசைடிங் டெமிகாட்ஸ். இப்ப வந்துட்டு சத்தியலோகத்துல பிரம்மா, அதுக்கப்புறம் ஜனலோகம், தப்பலோகம், இதெல்லாம் வந்து ரிஷிகள், முனிவர்கள்லாம் இருப்பாங்க. அப்புறம் தேவர்கள் சொர்க்கத்துல வந்து இருப்பாங்க அப்படின்லாம் நம்ம பாக்குறோம் இல்லைங்களா. அப்போ இந்த மாதிரி ஒவ்வொரு இடத்துலயும் இப்ப வந்து பாத்தாள லோகம் அதெல்லாமும் இருக்கு இல்லைங்களா, மூதாதையர்கள்லாம் இருக்கிற இடம் அப்படின்லாமும் இருக்கு கீழே. இந்த மாதிரி ஒரு ஒரு லோகங்களையும் நிறைய ஆத்மாக்கள் இருக்காங்க இல்லைங்களா. எல்லாம் பகவான் உருவாகி இருக்காங்க பகவான்ட்டு இருந்து. தீஸ் வேர்ல்ட் டிராவல் வித்தின் யூ. இவங்க நம்மள என்ன பண்றோம், பகவானோட எங்க இருந்து இந்த உலகங்களும் உருவாயிருக்கு, நாபியில அந்த இது தாமரை தண்டு, அதுலதான் இந்த உலகங்கள்லாம் அப்படி இயங்கிட்டு இருக்கு இல்லைங்களா. அந்த சப்போர்ட்ல இருக்குன்னு நம்ம பாக்குறோம் இல்லைங்களா. அப்ப இதெல்லாம் என்ன ஆகிருக்கு அப்படின்னா, இந்த நம்ம எல்லாம் இருக்கோம் இல்லைங்களா, மேலுலகத்துல இருந்து கீழுலகம் வரைக்கும் நம்மளாம் டிராவல் பண்றோம். மேலுலகம் கீழுலகம் அப்படி நம்ம டிராவல் பண்றோம். எதை பேஸ் பண்ணி நம்ம பண்றோம், மனம், ஆசை. ஆசைனால புலன் இன்பத்தை நம்ம அனுபவிக்கிறோம் இல்லைங்களா.
அந்த பேசிஸ்ல நம்ம என்ன பண்றோம், நல்ல செயல்கள், நல்ல ஒரு விஷயத்தை ஆசைப்பட்டு நல்லபடியா அதை சத்துவகுணத்துல செய்யும்போது மேலுலகங்கள் டிராவல் பண்ணுவோம். அதே வந்துட்டு ரஜோகுணம் தமோகுணத்துல அந்த ஆசைகள் அடையும் போது சென்ஸ் கிராட்டிபிகேஷன் பண்ணும்போது கீழுலகங்கள், பாபங்கள் பண்ணனால கீழுலகங்கள் போகும் இல்லைங்களா. இந்த மாதிரி நம்ம மனம் சென்சஸ் அதோட தாக்கத்தை நம்ம என்ன பண்றோம், இந்த டிராவல் நம்ம பண்ணிட்டு இருக்கோம். இது எப்படி இருக்கு அப்படின்னா, இந்த அத்திப்பழத்துக்குள்ளார புழுக்கள்லாம் அப்படி இருக்கும் இல்லைங்களா, பூச்சிக்கள்லாம் அப்படி ஊடுருவி டிராவல் பண்ணும் இல்லையா. அது மாதிரி பகவானோட இந்த கிரியேஷனுக்குள்ளார ஆத்மாக்கள் மேலுலகம் கீழுலகமா வந்து டிராவல் வந்து நம்ம பண்ணிட்டு இருக்கோம் அப்படின்றத சொல்றாங்க. ஓகேங்களா. அடுத்தது வந்து 16 to 20 ஸ்லோகங்கள். புஷ்பம் மாதாஜி வாசிச்சு கொடுக்குறீங்களா? हरे कृष्ण माता जी. हरे कृष्ण माताजी. यानि यानि रूपाणि विरणातं पिबर्षिः दैरामृष्टसुशील लोकामुद गायन्ति ते सयः. மொழிபெயர்ப்பு. உமது லீலைகளில் மகிழ்வதற்காக நீர் உம்மை இப்பௌதீக உலகில் பல்வேறு வடிவங்களாக தோற்றுவிக்கின்றீர். இவ்வாதாரங்கள் உமது கீர்த்திகளை மகிழ்ச்சியுடன் பாடுகின்றவர்களின் துக்கத்தினை அறவே நீக்குகின்றன. 17 to 18. நம காரண மத்தியஸ்யாய பிரளயாபிசராய ச கய சீஸ்னே நமஸ்துப்யம் மது கைடப மிருத்யவே அகோ பாராய ப்ருகதே நமோ மந்திர தாரிணே சிதி உத்தார விகாராய நம சுகர மூர்த்தையே. ஊழிகால பிரளய வெள்ளத்தில் நீந்தி சென்ற பகவான் மச்ச அவதாரத்திற்கும் மது கைடபர் என்னும் அரக்கர்களை கொன்ற பகவான் ஹயக்ரீவருக்கும் மந்திர மலையினை தாங்கிய மிகப்பெரிய ஆமைக்கும் பகவான் கூர்ம அவதாரம், பூமியை தூக்கி மகிழ்ந்த பன்றி அவதாரத்திற்கும் பகவான் வராகர், படைப்பின் மூல காரணரான உமக்கும் எனது வந்தனங்களை அர்ப்பணிக்கிறேன். நமஸ்தே புத சிம்ஹாய சாதுலோக பயாபக வாமனாய நமஸ்துப்யம் கிராந்த திரிபுவனாய ச. உமது சாதுக்களான பக்தர்களின் அச்சத்தினை நீக்கும் அற்புத சிங்கத்திற்கும் பகவான் நரசிம்மன், 3 உலகங்களையும் தமது பாதத்தினால் அளந்த வாமன அவதாரத்திற்கும் எனது வந்தனங்கள் உரித்தாகுக. நமோ ப்ருஹூணாம் பதையே திருப்த சத்ரவனச்சிதே நமஸ்தே ரகுவர்யாய ராவணாந்தகராய ச. இருமாப்புடைய சத்திரியர்கள் என்னும் வம்சாவளியினை வெட்டி வீழ்த்திய பிருகு குலத்தின் தலைவருக்கும் பரசுராமர் மற்றும் ராவணனின் வாழ்விற்கு முற்றுப்புள்ளி வைத்த ரகுகுல திலகரான பகவான் ராமச்சந்திர மூர்த்திக்கும் எனது வந்தனங்கள் உரித்தாகுக. ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஹரே கிருஷ்ண மாதாஜி. தேங்க்யூ மாதாஜி. இப்ப நம்ம 60 ஸ்லோகம், அதாவது 14 வரைக்கும் விராட் ரூபம் பார்த்தோம் சரிங்களா. அப்புறம் 15ல இருந்து 22 வரைக்கும் பகவான் தான் அவதாரி, அவங்க கிட்ட இருந்தா எல்லா விரிவாக்கங்களும் வந்திருக்கு. இந்த தசாவதாரங்கள் அது பிரதானமா நம்ம எடுத்துப்போம் சரிங்களா. அந்த மாதிரி வந்துட்டு நம்ம பாக்குறோம். அதுல 16th ஸ்லோகம் பாக்குறோம். டு என்ஜாய் யுவர் பாஸ்ட் டைம்ஸ். பகவானோட லீலைகள்லாம் நினைச்சு பார்க்கும் போதே நமக்கு என்ன ஏற்படும், சந்தோஷம் ஏற்படும் இல்லைங்களா. கவலைகள் இருந்தாலும் நம்ம அதை மறந்துட்டு என்ன பண்ணுவோம், அந்த லீலைகளை கேட்கும் போது நமக்கு பரம சந்தோஷம் ஏற்படுது இல்லைங்களா. அப்ப அதற்காக தான் பகவான் என்ன பண்றாங்க, பக்தர்களுக்கு சந்தோஷத்தை ஏற்படுத்த, பாதுகாப்பு கொடுக்க, பக்தர்கள் கிட்ட தன்னோட அன்பை வெளிப்படுத்த. நம்ம எல்லாம் பக்தி பண்றோம், அப்ப அதற்கு பகவான் என்ன பண்ணுவாங்க, திருப்பி அவங்களோட அன்பை வெளிப்படுத்துறதுக்காக என்ன பண்ணுவாங்க, பாஸ்ட் டைம்ஸ் எடுக்கிறாங்க, லீலைகள் எடுக்கிறாங்கன்றதுதான் நம்ம பாக்குறோம் இல்லைங்களா. டு என்ஜாய் யுவர் பாஸ்ட் டைம்ஸ். பிரகலாதர் அவ்வளவு கஷ்டத்துலயும் பக்தி பண்ணாங்க. என்ன பண்ணாங்க, பகவான் நரசிம்மரா வந்து பிரகலாதர்கிட்ட ரொம்ப அன்போடு இருந்தாங்க அப்படின்றத நம்ம பாக்குறோம் இல்லைங்களா. அது மாதிரி அந்த லவ்விங் எக்ஸ்சேஞ்ச் அப்படின்றது. அப்ப என்ஜாய் யுவர் பாஸ்ட் டைம்ஸ், பகவானோட லீலைகள் இதெல்லாம். யுவர் மேனிஃபெஸ்டன் யுவர் செல்ஃப் இன் வேரியஸ் ஃபார்ம்ஸ் இன் திஸ் மெட்டீரியல் வேர்ல்ட். நிறைய அவதாரங்கள் லீலைகள்லாம் பகவான் எடுக்கிறாங்க அப்படின்றத பாக்குறோம். அது எதற்காக அப்படின்னா, நம்மள கிளென்ஸ் பண்றதுக்காக, நம்மள பியூரிஃபை பண்றதுக்கு, நம்மளுக்கு வழிகாட்டுறதுக்கு, நம்மளோட சோகங்களை போக்குறதுக்காக, எப்பயும் நம்ம சந்தோஷத்தோட இருக்கிறதுக்காக அப்படின்றதுதான் சரிங்களா. அண்ட் ஹாப்பினஸ் டு தோஸ் ஹூ ஜாய்ஃபுல்லி சாண்ட் யுவர் க்ளோரிஸ். நம்ம கிட்ட உள்ள அந்த சோகங்கள்லாம் விலகி போகும் அப்படின்னு நம்ம இங்க தெரிஞ்சுக்கிறோம். எப்பெல்லாம் நம்ம பகவானோட நாமத்தை நாமரூப குண லீலைகளை நம்ம
நினைக்கிறோமோ சொல்றோமோ. ஐ ஆஃபர் மை ரெஸ்பெக்ட் ஒபிசன்ஸ் டு யூ. அப்ப என்ன சொல்றாங்கன்னா, இப்போ அவங்க கிட்ட இருந்து எல்லாமே உருவாகுதுன்னு நம்ம பாக்குறோம் இல்லைங்களா, எல்லா லீலைகள் அவதாரங்களும் உருவாகுதுன்னு பாக்குறோம் இல்லைங்களா. அப்ப என்ன சொல்றாங்க, த காசஸ் ஆஃப் த கிரியேஷன், நீங்க தான் காரணமா இருக்கீங்க மத்த அவதாரங்களுக்கும் அப்படின்னு நம்ம இங்க பாக்குறோம். அவதாரியா இருக்காங்கன்னு. அதே மத்ஸ்ய அவதாரம், அதுல என்னன்னா மீனா அவதாரம் எடுத்து அந்த பிரளய காலத்துல பாதுகாக்கிறாங்க இல்லைங்களா, எல்லா வஸ்துக்களையும் பாதுகாத்து சத்தியவிரத மகாராஜிட்ட கொடுக்குறாங்க அப்படின்றத பாக்குறோம். ஹயக்ரீவரா அவதாரம் எடுக்கிறாங்க. அப்ப மது கைடபா அப்படின்றவங்கள அழிக்கிறாங்க. ஏன்னா அவங்க வேதங்களை எடுத்துட்டு போயிடுவாங்க இல்லையா. அப்ப வேதங்கள் இல்லைனால பிரம்மால சிருஷ்டி பண்றதுல சிரமம் ஏற்பட்டுடும். அதனால திரும்பி அதை வந்து அவங்க கிட்ட இருந்து எடுத்துட்டு போய் பகவான் வந்து பிரம்மாவுக்கு கொடுப்பாங்க. அதுக்கப்புறம் டாட்டாய்ஸ், அது வந்து இந்த அமிர்தம் கடையிறப்போ அந்த ஒரு பாஸ்ட் டென்ஸ்லங்க. அப்ப கூர்மமா ஆமையா வந்து அவதாரம் எடுத்திருப்பாங்க அப்படின்னு நம்ம பாக்குறோம். அதுக்கப்புறம் வராகரா அவதாரம் எடுக்கிறாங்க. அப்ப பூமி மாதாவை பாதுகாக்கிறதுக்காக அப்படின்றத நம்ம பாக்குறோம். அதுக்கப்புறம் நரசிம்ஹரா வந்து அவதாரம் எடுக்கிறாங்க. அப்ப வந்துட்டு செயின்ட்லி டிவோட்டிஸோட ஃபியர்ஸ் போக்குறதுக்காக. சரிங்களா. அதாவது வந்து பிரகலாதருக்கு பயம் இல்லை இல்லைங்களா, மற்ற எல்லாரும் பயந்தாங்கன்னா பிரகலாதருக்கு பயம் இல்லை. ஹிரண்யகசிபு அவங்களை கஷ்டப்படுத்துறப்பையும் பயம் இல்லை, நரசிம்மரா பகவானை பார்த்தப்பயும் அவங்களுக்கு பயம் இல்லை அப்படின்னு நம்ம பாக்குறோம். பயத்தை போக்குறவங்க அப்படின்றவங்க தான் நரசிம்மரா பாக்குறோம். அப்புறம் வாமனனா இருக்காங்க. அப்ப வந்து 3 அடி நிலம் கேட்டு திரிவிக்ரமன் அவங்க அவதாரம் எடுக்கிறாங்கன்றத பாக்குறோம். அது மாதிரி பரசுராமரா வராங்க. அப்ப வந்து இந்த ரொம்ப அகங்காரத்தோட இருக்கிற கொடூரமா இருக்கிற சத்திரியர்களை அவங்க அழிக்கிறாங்க அப்படின்றத பாக்குறோம். 21 சத்திரியர்களை அவங்க அழிக்கிறாங்கன்றத பாக்குறோம். ராமரா அவங்க அவதாரம் எடுக்கிறாங்க. அப்ப வந்து ராவணனை அழிக்கிறாங்க அப்படின்றத நம்ம பாக்குறோம். அப்ப எல்லாத்துக்கும் காரணமா நீங்க சொல்லிட்டாங்க, த காஸ் ஆஃப் த கிரியேஷன் அப்படின்றத சொல்லிட்டாங்க இல்லையா. அப்ப உங்ககிட்ட இருந்தா எல்லா அவதாரங்களும் ஏற்பட்டிருக்கு. இதெல்லாம் எதற்காக அப்படின்னா நம்மளோட சோகங்களை போக்கி நம்மளை எப்படி சந்தோஷப்படுத்தக்கூடிய விஷயமா நம்ம பாக்குறோம். இப்ப ஹேண்ட் ரைஸ் பண்ணவங்க வரைக்கும் எல்லாத்தையும் வாசிச்சுட்டீங்க. அப்ப மறுபடியும் அதே ஆர்டர்ல வரலாமா? ஜெய் மகாலட்சுமி மாதாஜி வாசிச்சு கொடுக்குறீங்களா? நீங்க புக் வச்சிருக்கீங்களா மாதாஜி? நான் சொன்னேன் மாதாஜி, புக் இது பண்ணு. சாரி மாதாஜி, மறந்துட்டேன். ஹரே கிருஷ்ணா. சாரி. அப்ப பத்மா நெக்ஸ்ட் வீக் படிக்கிறேன். அவசியம் மாதாஜி. பத்மா மாதாஜி வாசிச்சு கொடுக்குறீங்களா? நான் வாசிக்கிறேன் மாதாஜி. 22 தானே? 21ல இருந்து 25 வரைக்கும். சரி. நமஸ்தே வாசுதேவாய நமக சங்கர்ஷ்ணாய ச பிருத்யும்னா அனிருத்தாய சாஸ்வதாம் பதயே நமக. சாத்வத குலத்தின் தலைவரான உமக்கும் உமது வடிவங்களான வாசுதேவருக்கும் சங்கர்ஷனருக்கும் பிருத்யும்னருக்கும் அனிருத்தருக்கும் எனது வந்தனங்கள் உரித்தாகுக. பதம் 22. நமோ புத்தாய சுத்தாய தைத்திய தானவ மோகினே ம்லேச்ச பிராய க்ஷத்ரஹந்த்ரே நமஸ்தேகி கல்கி ரூபினே. மொழிபெயர்ப்பு. தைத்தியர்கள் மற்றும் தானவர்களை குழப்பமுறச் செய்த குற்றமற்ற உமது பகவான் புத்தர் அவதாரத்திற்கும் மன்னர்கள் என்னும் போர்வையில் மாமிசம் உண்ணும் மிலேச்சர்களை அழிக்கின்ற உமது கல்கி அவதாரத்திற்கும் எனது வந்தனங்கள் உரித்தாகுக. பதம் 23. பகவான் ஜீவ லோகோ அயம் மோகிஸ்தவ மாயையா அகம் மமேதி அசத் கிராஹோ பிராம்யதே கர்ம வர்மசோ. மொழிபெயர்ப்பு. ஓ பரமபுருஷ பகவானே, இவ்வுலகில் உள்ள உயிர்கள் உமது மாயா சக்தியினால் குழப்பமடைகின்றனர். நான் எனது என்னும் பொய்யான கருத்துக்களை கொண்டிருப்பதினால் அவர்கள் பலன் தரும் செயலின் பாதைகளில் பலவந்தமாக அலைக்கழிக்கப்படுகின்றனர். பதம் 24. அகம் சாத்மாத்ம ஜாகர தாரார்த்த ஸ்வஜனாதிஷு பிராமி ஸ்வக்ன கல்பேஷு மூட சத்யதியா விபோ. மொழிபெயர்ப்பு. ஓ எல்லாம் வல்ல பகவானே, நானும் கூட இவ்வாறு குழப்பப்பட்டு மூடத்தனமாக ஒரு கனவினை போல் பொய்யான எனது உடல், குழந்தைகள், இல்லம், மனைவி, செல்வம் மற்றும் உறவினர்களை உண்மையென என்று கருதி கொண்டிருக்கின்றேன். அடுத்தது பதம் 25. அனித்யானாத்மா து கேஷு விபர்யைய மதிஹி அகம் துவந்தவா ஆராமஸ்தமோ விஷ்டோ ந ஜானே துவாத்மன பிரியம்.
மொழிபெயர்ப்பு. இவ்வாறு அனித்தியமானவற்றை நித்தியமானவை என்றும், எனது உடலை எனது ஆத்மாவாகவும், துன்பத்திற்கு காரணமானவற்றை இன்பத்திற்கு காரணமானவை என்றும் நேர் எதிரடியாக கருதி நான் உலகில் இருமைகளில் இன்பம் காண முயற்சித்துக் கொண்டிருக்கின்றேன். இவ்வாறு அறியாமையினால் மூடப்பட்டதினால் உண்மை எனது அன்பிற்குரிய உண்மை பொருளாக நான் அறிய முடியவில்லை. ஹரே கிருஷ்ண மாதா. ஹரே கிருஷ்ண மாதாஜி. இப்ப வந்து 23 30 வரைக்கும் நம்ம வந்து சரண்டர் பண்றாங்க. ஆத்ம நிலையில நம்ம எப்படி இருக்கோம் இந்த ஜட உலகத்துலன்றதை சொல்லி அதுக்கப்புறம் அவங்க சரணாகதி பண்றாங்கன்றத பாக்குறோம். இப்ப 21, 22 ஸ்லோகங்கள்ல மறுபடியும் இன்கார்னேஷன் அப்படின்றத பாக்குறோம். அப்ப இந்த சதுர்வியூகங்கள் பகவான் இருக்காங்கல்ல, வாசுதேவ சங்கர்ஷ்ணர், பிரத்யும்னர், அனிருத்தர், அந்த விரிவாக்கங்களையும் இங்க வந்து நினைவுபடுத்துறாங்க. எப்படி எல்லா தசாவதாரங்களையும் சொல்லிட்டு வராங்களோ அது மாதிரி விரிவாக்கங்களையும் இங்க சொல்லி அதுக்கும் வந்துட்டு ஒபிசன்ஸ் பண்றாங்கன்றத பாக்குறோம். அதுக்கப்புறம் இங்க பாகவதம் எப்போ வந்து செட் பண்ணது, சுகதேவ கோஸ்வாமி பரீட்சித் மகாராஜருக்கு கொடுத்தது. துவாபரயுகத்துல அக்ரூரர் வந்து பிரேயர் சொல்றாங்க. அக்ரூரர் எப்ப இருக்காங்க துவாபரயுகத்துல. ஆனா அவங்க என்ன சொல்றாங்க, புத்தரை பத்தி சொல்றாங்க. கல்கி புத்தர் வந்து நமக்கு முன்னாடி இந்த கலியுகத்துல முன்னாடி அவதாரம் பண்ணாங்கன்றத பாக்குறோம். இனிமேல் தான் கல்கி வர போறாங்க. அப்ப பாகவதத்துல எல்லாமே இருக்கு அப்படின்றதுதான் இல்லைங்களா. ஃபியூச்சர்ல என்ன இருக்கு அப்படின்றதையும் நமக்கு நல்லபடியா, ஏற்கனவே கலியுகமே எப்படி இருக்குன்றத நம்ம நல்லபடியா பாக்குறோம், கலியுகத்தோட நேச்சர்லாம். அதுவே இனிமேல் எடுக்க போற அவதாரங்களை பத்தியும் இங்க வந்து அக்ரூரர் வந்து குறிப்பிடுறாங்க அப்படின்றத நம்ம தெரிஞ்சுக்கிறோம். அப்ப பாகவதத்தோட அந்த ஸ்திரம் குளோரிஸ் எவ்வளவு உயர்ந்தது அப்படின்றதுதான் இல்லைங்களா. அப்ப புத்தரை வந்துட்டு இங்க வந்து குறிப்பிடுறாங்க. நீங்க வந்து புத்தராவும் அவதாரம் எடுத்திருக்கீங்க அப்படின்றது. இது எதற்காக அப்படின்னா இந்த அசுரர்களை வந்துட்டு கொஞ்சம் கன்ஃபியூஸ் பண்றதுக்காக, சரிங்களா. தைத்தியாஸ், தானவாஸ், ஏன்னா அந்த வேதங்கள்ல வந்து அனிமல் சாக்ரிஃபைஸ் அப்படின்றத கொஞ்சம் தவறான முறையில அதை வந்து எடுத்துக்கிட்டு அது வந்துட்டு மாமிசம் ஒன்னும் பழக்கம் ஏற்பட்டுரும். அப்ப வந்துட்டு அத உடனே சொல்லி மாத்தாம அது உடனே என்ன பண்றாங்க, தடுத்துறாங்க. வேதம் கிடையாது, சூன்யம் அப்படின்றத சொல்லி அந்த அந்த தவறுகளுக்கு ஒரு ஸ்டாப், முற்றுப்புள்ளி வச்சு அதுக்கப்புறம் மறுபடியும் என்ன பண்ணுவாங்க அப்படின்னா சூன்யம் சொன்னதுக்கு அப்புறம் மறுபடியும் அத்வைதம் வரும், அப்புறம் துவைத்தம் வரும், அப்புறம் விசிஷ்டாவைத்தம். இதெல்லாம் நம்ம அந்த ப்ராசஸ்ல வந்து சரியான ஒரு நிலைக்கு நம்ம வரோம் இல்லைங்களா. சோ அப்ப அந்த வகையில தைத்திய சந்தான வசங்களும் அசுரர்கள், சரிங்களா, அவங்களெல்லாம் கன்ஃபியூஸ் பண்ற ஒரு நிலையில புத்தரை அவங்க அவதாரம் எடுக்கிறாங்க அப்படின்றத பாக்குறோம். ஏன்னா அவங்க அந்த வழி மாற்றி போயிட்டாங்க. வேதத்துல என்ன குறிப்பிட்டிருக்காங்களோ அந்த முறையிலேயே கொஞ்சம் தவறான புரிதல்ல வந்துருவாங்க. சோ அதனால என்ன ஆயிடுது அப்படின்னா வேதத்தில் கொடுத்த அந்த நிலை வந்து மாற்றம் ஏற்பட்டது. அது ரொம்ப டேஞ்சரஸ் இல்லைங்களா. தவறா புரிஞ்சுக்கிறதுன்றது ரொம்ப ஆபத்தை விளைவிக்கும். அந்த வகையில ஒரு முற்றுப்புள்ளி வைக்கிறது, அந்த ஒரு நிலையா புத்தர் அவதாரத்தை நம்ம பாக்குறோம். அதுக்கப்புறம் கல்கி அவதாரம். இதுல என்னன்னா கிங்ஸ் எல்லாமே என்ன பண்ணுவாங்க அப்படின்னா மீட் ஈட்டரா இருப்பாங்க. அப்புறம் வந்து மற்றவங்க நிலத்தை அபகரிக்கிறவங்களா இருப்பாங்க. அதர்மம் ரொம்ப தலை ஓங்கி இருக்கும். அப்ப கல்கி அவதாரம் எடுப்பாங்க அப்படின்னு நம்ம பாக்குறோம். அதுக்கப்புறம் 23 ஆத்ம நிலையில இருந்து சரணாகதி பண்றாங்க. அப்ப என்ன சொல்றாங்க, லிவிங் என்டிட்டிஸ் இன் திஸ் வேர்ல்ட், ஆத்மாக்கள் எல்லாம் இந்த ஜட உலகத்துல இந்த முக்குணங்கள்னால, இல்யூஷரி எனர்ஜி, மாயா சக்தினால புரிதல்ல மாற்றம் இருக்கு நமக்கும் இல்லைங்களா. சரீரமே பிரதானம், ஆத்மாவை பத்தி நம்ம யோசிக்காம விட்டுறோம் இல்லைங்களா. அந்த ஒரு இல்யூஷன் தான், அறியாமையில நம்மளா இருக்கும் இல்லைங்களா. அப்ப நம்ம என்ன கான்செப்ட்ல வந்துடும், அப்ப என்ன ஃபால்ஸ் கான்செப்ட்ல வந்துடும். நான் எனது அப்படின்ற ஒரு நிலையில நம்ம பலன்களை எதிர்பார்த்து செய்யக்கூடிய செயல்கள்ல நம்மள ஈடுபடுத்திக்கிறோம் அப்படின்றதுங்க சொல்றாங்க. அப்ப இங்க அவங்களையும் சொல்லிக்கிறாங்க, சரிங்களா. நானுமே இந்த நிலையில தான் இருக்கேன், பொய்யான அப்படின்றத சொல்லிட்டாங்க, சரிங்களா. பொய்யான என்னோட சரீரம், குழந்தைகள், மனைவி, வீடு, அப்புறம் இந்த சொத்து இதெல்லாம் இருக்குல்ல, மணி, இதெல்லாத்தையும் உண்மை அப்படின்னு நான் வந்து நம்பிட்டேன். அந்த ஒரு நிலை, அந்த உண்மைன்ற நிலையில நான் வந்து ஒரு கனவுல நான் வந்து இருக்கேன் அப்படின்றத சொல்றாங்க. உண்மையை அறியாம, ஆத்மாதான் நித்தியம்ன்றது அறியாம இந்த பொய்யான சரீரம், இந்த சரீரம் சார்ந்த எல்லா விஷயங்களும் பொய், ஆனா அதெல்லாம் உண்மையை நான் வந்து நினைச்சிட்டு இருந்திருக்கேன் அப்படின்றத சொல்றாங்க. மிஸ்டேக்கிங் த டெம்பரரி ஃபார் த எட்டர்னல். டெம்பரவரி எல்லாம், இந்த சரீரம் டெம்பரவரி, இது சார்ந்த விஷயங்கள் டெம்பரவரி, எப்பயுமே நம்ம கூட இருக்க போறது இல்ல. ஆனா இதெல்லாம் நித்தியம் அப்படின்ற ஒரு நிலையில இருக்கிறது. மை பாடி ஃபார் மை செல்ஃப் அண்ட் சோர்ஸ் ஆஃப் மிசரிஸ் ஃபார் சோர்சஸ் அப்படின்னு நம்ம இங்க பாக்குறோம், சரிங்களா. நம்ம வந்து இந்த சரீரத்தை வச்சு நம்ம என்ன பண்றோம் அப்படின்னா நிறைய இன்பங்களை நம்ம தேடிட்டு இருக்கோம். ஆனா அதெல்லாம் என்ன ஆகுது, நமக்கு துன்பங்களாதான் இருக்குது இல்லைங்களா. அந்த மாதிரி எல்லாமே வந்து மாறுபட்ட ஒரு
புரிதலே நம்ம இருக்கோம். ஐ ஹவ் ட்ரை டு டேக் பிளஷர் இன் மெட்டீரியல் டியூவாலிட்டிஸ். இந்த இன்ப துன்பம், நன்மை தீமை இதெல்லாம் இருக்கு இல்லைங்களா, இந்த விஷயத்துல இந்த ஜட அதாவது இருமைகள்ல இருந்து நான் வந்து சந்தோஷத்தை அனுபவிக்கணும்னு நான் நினைக்கிறேன். ஆனா அப்படி நடக்காது. ஏன்னா ரெண்டுமே பெர்மனன்ட் கிடையாது இல்லைங்களா. இன்பமும் துன்பமும் பெர்மனன்ட் கிடையாது. நம்மளுக்கு மிச்சமா இருக்கிறது விரக்தி தான் இருக்கும் இல்லைங்களா. அதுதான் இங்க சொல்றாங்க. ஐ ஹவ் ட்ரைடு டு டேக் பிளஷர். இதுல நான் சந்தோஷத்தை எடுக்க நான் முயற்சி பண்றேன். கவர்ட் இன் திஸ் வே மை இக்னோரன்ஸ். இந்த மாதிரி எல்லாமே ரியல் எல்லாம் அன்ரியலா தெரியும், அன்ரியல் எல்லாம் ரியலா தெரியும். அதுதான் மாயைன்னு சொல்றது. அத வந்து அறியாமையில நான் இருக்கேன் அப்படின்றது இங்க சொல்றாங்க. இந்த மாதிரி இருக்கிறதுனால என்னோட அன்புக்கு பாத்திரம் யாரு? பகவான் தான் இல்லைங்களா. ஆத்மா பகவான் மேலதான் எப்பயும் நித்திய பக்தியோட இருக்கணும். ஆனா அதை நானு ரெகனைஸ் பண்ணாம இருக்கேன், அந்த புரிதல் எனக்கு இல்லாம இருக்கு அப்படின்றத சொல்றாங்க. ஜஸ்ட் இது வந்து 26ல இருந்து 30 ஸ்லோகம் வரைக்கும். ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. மாதாஜி வாசிச்சு கொடுக்குறீங்களா? வாசிச்சு கொடுங்க. யதா புதோ ஜலம் ஹித்வா பிரதிச்சன்னம் தத் உத்பவைஹி அப்யோதி மிருக திருஷ்ணாம் வை தத்வத்வாகம் பரான்முகः. செடி கொடிகளாலும் பாசியினாலும் மூடப்பட்டிருந்த நீர்நிலையினை மேலோட்டமாக பார்த்த ஒருவன் அங்கே நீரில்லை என்று கருதி காணல் நீரின் பின்னே ஓடியது போல் நானும் உம்மிடம் பாராமுகமாக இருந்து விட்டேன். பதம் 27. நோ தசஹேகம் கிருபணதி காமகர்மஹதம் மனஹ ரோத்தும் பிரமாதிபிஸ்சானஷோ ஹியமானம் இதஸ்ததஹ. மொழிபெயர்ப்பு. எனது புத்தி ஊனமுடையதாக இருப்பதினால் எனது மனதினை அடக்கும் வலிமையினை என்னால் எங்கும் காண முடியவில்லை. எனது மனம் இச்சைகளினாலும் உலக செயல்களினாலும் தொல்லைகளுக்கு ஆளாகி கட்டுக்கடங்காத எனது வலிய புலன்களினால் தொடர்ந்து இங்கும் அங்கும் அலைக்கழிக்கப்படுகின்றது. பதம் 28. சோகம் தவாங்கிரி உபஹதோஸ்மி அசதாம் துராபம் தச்சாவி அகம் பவத் அனுக்ரஹீசமன்யே பும்சோ பவேத்யர்ஹி சம்சரணாபவர்ஹஸ் த்வய்ய அப்ஜனாவசத் உபாசனயாமதி ஸ்யாத். மொழிபெயர்ப்பு. இவ்வாறு இழிவற்ற நான் அடைக்கலம் வேண்டி உமது திருவடிகளை அணுகுகின்றேன். ஏனென்றால் ஓ பகவானே, தூய்மையற்றவர்கள் உமது திருவடிகளை அடைய முடியாது என்ற போதிலும் கூட உமது கருணையினால் அது சாத்தியமே என்று நான் கருதுவதினால்தான். ஓ பத்மநாப பகவானே, ஒருவனது உலக வாழ்க்கை முடிவுறும் பொழுது உமது தூய பக்தர்களுக்கு தொண்டு செய்வதன் மூலமே அவனால் உமது உணர்வில் வளர்ச்சி பெற முடியும். பதம் 29. நமோ விஞ்ஞானமத்ராய சர்வ பிரத்யய ஹேதவே புருஷேஷ பிரதானய பிரக்மணேந்த சக்தயே. மொழிபெயர்ப்பு. அளவற்ற சக்திகளை தம்மிடத்தே கொண்டிருக்கும் பரம முழு மெய்ப்பொருளுக்கு எனது வந்தனங்கள். அவரே தூய உன்னத ஞானத்தின் உருவமாக திகழ்பவர், எல்லாவிதமான ஞானங்களுக்கும் ஆதாரமாக இருப்பவர், உயிர்களை ஆளும் ஜடவியற்கை சக்திகளின் பரம ஆளுநரும் அவரே ஆவார். 30. நமஸ்தே வாசுதேவாய சர்வபூதக்ஷயாச்ச ஹ்ருஷிகேஷ நமஸ்துப்யம் பிரபன்னம் பாஹி மாம் பிரபோ. மொழிபெயர்ப்பு. எல்லா உயிர்களின் உறைவிடமான வசுதேவரின் மைந்தராகிய உமக்கு எனது வந்தனங்கள் உரித்தாகுக. மனம் மற்றும் புலன்களின் தலைவரே, உமக்கு எனது வந்தனங்களை மீண்டும் சமர்ப்பிக்கின்றேன். ஓ பிரபுவே, உம்மை சரண் புகுந்த என்னை காத்தருள்வீராக. ஸ்ரீமத் பாகவதம் 10ஆம் காண்டத்தில் அக்ரூரரின் பிரார்த்தனைகள் என்னும் தலைப்பினை கொண்ட 40ஆம் அத்தியாயத்திற்கு தெய்வ திரு பக்தி வேதாந்த சுவாமி பிரபுபாதா அவர்களின் எளிய தொண்டர்களின் பொருளுரைகள் இத்துடன் நிறைவு பெறுகின்றன. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. தேங்க்யூ மாதாஜி. இப்ப நான் ஃபுல்லா இத கிருஷ்ணா புக்ல பார்த்துட்டே வந்துட்டேன் மாதாஜி. அப்படிங்களா பாகவதம் இல்ல மாதாஜி, கிருஷ்ணா புக்ல அப்படியே நீங்க சொன்னதெல்லாம் அப்படியே இருக்கு மாதாஜி. அதான் மாதாஜி சம்மரி இல்லைங்களா, கிருஷ்ணா புக்கே 10வது அக்ரூரரின் பிரார்த்தனைகள்னு அப்படியே இருக்கு. ஹரே போல் மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. ஓகே மாதாஜி, இன்னைக்கு ரொம்ப பிரமாதம். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. பிரணாம் மாதாஜி. இன்னைக்கு ரொம்ப பிரமாதம்.
ஹரே கிருஷ்ணா. பகவானோட அனுகிரகம் நமக்கு அத ஆச்சார உணரும் போது அப்படியே அந்த இருக்கு. உணர்வு அதேதான் மாதாஜி. பாகவதம் இது கொஞ்சம் பெருசா இருக்கும் போல இருக்கு. இது கொஞ்சம் ஷார்ட்டா அப்படியே கொடுத்திருக்காங்க. அத ஆ, உணரும் போதுதான் உடம்பெல்லாம் என்னமோ பண்ணுது. ஆமா மாதாஜி. நம்ம அப்படியே கொஞ்சம் கொஞ்சமா அந்த இல்ல போயிட்டே இருக்கும் ஆன்மீகத்துல. ஹரி போல் மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. அதான் இங்க நம்ம பாக்குறோம் இல்லைங்களா? அதான் இதுவும் இங்க வந்து மிஸ்டேக்கிங் த டெம்பரரி ஃபார் த எட்டர்னல். டெம்பரரிலாம் நம்ம வந்து நித்தியம் நினைக்கிறோம். என்னோட சரீரத்தையே நானும் நினைச்சிட்டு இருக்கிறேன். அதுக்கப்புறம் சோர்ஸ் ஆஃப் மிசரிஸ், கஷ்டங்களோட ஆதாரத்தெல்லாம் சுகத்தோட ஆதாரமா நான் நினைச்சிட்டு இருக்கிறேன் அப்படின்றதெல்லாம் சொல்லும்போது நல்ல ஒரு ரிலேஷன் இல்லைங்களா? ஓகே, ஹரே கிருஷ்ணா. இப்ப நம்ம வந்து 26 ஸ்லோகம் நம்ம பாக்குறோம். ஜஸ்ட் அஸ் எ ஃபூல் ஓவர்லுக். இதுல என்ன சொல்லியிருக்காங்கன்னா, இந்த குளங்கள் மேல எல்லாம் வந்து இந்த தாமரை பூ, அல்லிப்பூ இதெல்லாம் வந்து பூத்திருக்கும் இல்லைங்களா? அந்த மாதிரி ஏதாவது செடிகள்லாம் இருக்கும். அதை மேலோட்டமா பாக்குறவங்க என்ன பண்ணிடுவாங்கன்னா, அங்க நீர்நிலை எதுவும் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு போயிடுவாங்க. அதே மாதிரி காணல் நீரை வந்து அவங்க வந்து நிஜமாலுமே தண்ணீர் இருக்கு அப்படின்னு சொல்லி கிட்ட கிட்ட போவாங்க இல்லைங்களா? அந்த மாதிரி ஒரே ஒரு இதுல வந்துட்டு ஸ்லோகத்துல நம்ம நல்ல புரிதல் கொடுத்துட்டாங்க அக்ரூரரும். என்னன்னா இந்த பகவான் தான் ரியல் இல்லைங்களா? ஆனா அவங்கள நம்ம வந்து மேலோட்டமா அந்த ஆழ்ந்து அவங்களோட அந்த தாத்பரியம் தெரியாதனால அவங்கள விட்டு விலகி நம்ம என்ன பண்ணிடுறோம், இந்த அன்ரியலான இந்த ஜட உலகத்துல உள்ள விஷயங்களை ரியல் உண்மைன்னு நினைச்சு நம்ம அதன் பின்னாடி நம்ம போறோம். அதுதான் வந்து ரொம்ப என்ன சொல்றது தவறான ஒரு நிலையா நம்ம பாக்குறோம் சரிங்களா? அப்ப இங்க என்ன ஆகுது அப்படின்னா, நம்மளோட அந்த வாழ்க்கையில நம்ம எல்லாம் இந்த ஜட உலகத்துல உள்ள நம்ம எல்லாம் கஷ்டப்படுற அந்த நிலை இங்க நல்லபடியா சொல்லியிருப்பாங்க. என்னோட இன்டெலிஜென்ஸ் வந்து நல்ல விதத்துல இல்ல என்ன, அது மாதிரி என்னோட மனதை என்னால கட்டுப்படுத்த முடியல. இந்த ஜட உலக விஷயங்கள்லாம் என்னைய ரொம்ப டிஸ்டர்ப் பண்ணுது. அப்போ அதனால என்னோட செயல்கள் எல்லாம் அந்த ஜட உலக விஷயங்களை சந்தோஷத்தை திருப்தி பண்ணிக்கிறதுனால என்னோட புலன்கள்ல என்ன ஆகுது, அதன் பக்கமா போகுது அப்படின்றத சொல்றாங்க. இந்த மாதிரி நான் வந்து சிரமப்பட்டுட்டு இருக்கேன் அப்படின்றத இங்க வந்து சொல்றாங்க சரிங்களா? அதுதான் இதுக்கு வந்து நல்ல ஒரு எக்ஸ்பிளனேஷன் கொடுத்தாங்க எங்களோட சிக்ஷா குரு. என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, மைண்டு, இன்டெலிஜென்ஸ், அப்புறம் சென்சஸ், கான்சியஸ்னஸ் இதெல்லாம் தான் நம்ம பாக்குறோம் இல்லைங்களா? ஏன்னா நம்ம வந்து ஆசைப்படுற ஒரு விஷயம் நம்ம செய்யறதுனாலே மனம் ஆசைப்படும். இன்டெலிஜென்ஸ் வந்து அதை கைட் பண்ணும். அந்த ஆசைப்படுற விஷயத்த நம்ம எப்படி அடையணும்ன்ற அந்த ஐடியா கொடுக்கும். புலன்கள் மூலியமா நம்ம அதை திருப்தி பண்ணிப்போம். இதுதான் நடக்குது. இதுல ஆத்ம சம்பந்தமே கிடையாது. மனம் ஆசைப்படும், இன்டெலிஜென்ஸ் கைட் பண்ணும், புலன்கள் மூலியமா நம்ம அதை திருப்தி பண்ணிப்போம். அதனால 13வது அத்தியாயத்துல சொல்லுவாங்க, சரீரமே செயல்படுது, அதுல ஆத்மாவுக்கு சம்பந்தம் கிடையாது அப்படின்றத நம்ம பாக்குறோம். டிஃபரன்ஸ் இருக்கு இது சரீரத்துக்கும் ஆத்மாவுக்கும் அப்படின்னு. அப்ப இதை நம்ம எப்படி சரி பண்ணணும் அப்படின்னா, இன்டெலிஜென்ஸை நம்ம சரி பண்ணா நம்ம வந்து நாலேஜ் கெயின் பண்ணிக்கணும். சாஸ்திரத்தை நல்லா படிச்சுக்கிட்டோம் அப்படின்னாலே, பகவத்கீதை பாகவதம் படிச்சுக்கிட்டாலே இன்டெலிஜென்ஸ் வந்து ஷார்ப் ஆயிடும். அது வந்து பியூரிஃபை ஆயிடும். சரி தவறு தெரிஞ்சிடும். அதே மாதிரி மனம் அது வந்துட்டு பியூரிஃபை ஆகணும் அப்படின்னா மந்திரம் சொல்லணும். நம்ம மந்திரம் சொல்ல சொல்ல மனம் வந்து ஸ்டேபிள் ஆகும், பியூரிஃபை ஆகும். அப்ப அந்த ஆசைகள் அதுல அதிகமா வராது, ஜட உலக ஆசைகள். அப்ப மந்திரம் சொல்லணும், ஹரிநாமத்தை நம்ம உச்சரிக்கணும்ன்றதை நம்ம பாக்குறோம். இந்த மாதிரி இன்டெலிஜென்ஸ் வந்துட்டு நாலேஜ் சாஸ்திரத்தின் மூலியமா சரி விஷயம் தவறான விஷயம் தெரிஞ்சு ஷார்பன் பண்ணிக்கணும், பியூரிஃபை பண்ணிக்கணும். மனதை வந்து மந்திரம் சொல்லி பியூரிஃபை பண்ணிக்கணும். இந்த மாதிரி நம்ம பண்ணிட்டு நம்ம வந்துட்டு நம்ம வாழ்க்கை நம்ம வாழ்ந்தோம்னா புலன்கள் மனதோட கட்டுப்பாட்டுல வந்துடும் சரிங்களா? அப்ப புலன்களும் பியூரிஃபை ஆயிடும். கான்சியஸ்னஸ் வந்துட்டு பியூரிஃபை ஆகணும், உணர்வு வந்து பியூரிஃபை ஆகணும். டிவோஷனல் சர்வீஸ்ல நம்மள ஈடுபடுத்திக்கணும், பக்தியில நிறைய நம்மள ஈடுபடுத்திக்கணும். அப்ப நம்மளோட கான்சியஸ்னஸ் வந்து பியூரிஃபை ஆகும். இதுல இன்னொரு முக்கியமான ஒரு விஷயம் என்னன்னா, எப்பயுமே வந்துட்டு நமக்கு தோணும், இன்டெலிஜென்ஸ் சொல்லும் இது செய்யணும் இது செய்யக்கூடாதுன்னு. ஆனா மனம் ஆசைப்படும் இல்லையா, அந்த ஆசை வந்து முன்னாடி நின்னுடும். சோ அதனால மனம் வந்து எப்பயுமே போராட்டம் இருக்கும். இன்டெலிஜென்ஸ் செய்யாதனும் மனம் வந்து ஆசையின் உந்துதல்னால செஞ்சிடும் அதை. ஆனா அந்த விதத்துலயும் நம்ம என்ன பண்ணணும்னா, எப்பயுமே மனதை பின்னாடி வச்சிடணும், முன்னாடி வந்து இன்டெலிஜென்ஸை தான் நம்ம வைக்கணும். அப்போ இன்டெலிஜென்ஸ் என்ன சொல்லுதோ அதை தான் நம்ம செய்யணும், மனம் சொல்றதை நம்ம கேட்கவே கூடாது அப்படின்னு சொல்றாங்க. இந்த மாதிரி நம்ம வந்துட்டு இதெல்லாம் பியூரிஃபை பண்ணி நம்ம வந்துட்டு நம்ம வாழ்க்கை நம்ம வாழ்ந்தோம்னா என்னைக்கும் சரியான மார்க்கத்தில் நம்ம வாழ்க்கை நம்ம வாழ முடியும் அப்படின்றது அங்க தாத்பரியம். ஆனா இங்க அர்ஜுனர் இவங்க அக்ரூரர் சொல்றது என்னன்னா, இந்த மாதிரி மனம், புத்தி, புலன்கள் இதோட உந்துதல்கள்னால நான் வந்து சிரமப்பட்டுட்டு இருக்கேன் அப்படின்றத குறிப்பிடுறாங்க. அப்படின்னா ஆத்மாக்கள் எல்லாம் by being thus fallen I am approaching your lotus feet for shelter. இந்த மாதிரி பந்தப்பட்ட ஆத்மாவா இருக்கேன் அப்படின் போது நான் வந்து உங்களோட திருப்பாதத்தை நான் சரணாகதி பண்றேன் அப்படின்றத இங்க சொல்றாங்க. பிகாஸ் although the impure can never attain your feet. அசுர இயல்புகள் உள்ளவங்களால பகவானை நெருங்கவே முடியாது இல்லைங்களா? எந்த அசுரனும் பகவான்கிட்ட பக்தி பண்ணி வரம் வாங்கினதா சரித்திரம் இல்லை.
அப்ப இம்பியூரா இருந்தா நம்மளால பகவானோட நெருங்க முடியாது. ஆனாலும் பகவான் ஒரு கருணையோட ஒருத்தவங்களை வந்து பாதுகாக்கணும்னு நினைச்சா அவங்க கண்டிப்பா அவங்களால அந்த அசுர இயல்புல இருந்து கூட அவங்கள பக்தனை அவங்க கொண்டு வர முடியும் இல்லையா, அவங்களோட காஸ்ட்லெஸ் மர்சினால. ஒன்லி when once மெட்டீரியல் லைஃப் ஹேஸ் சீஸ்ட், சரிங்களா? அப்போ அந்த மாதிரி அந்த ஒரு நம்பிக்கையில நீங்க வந்து கண்டிப்பா நான் வந்து உங்ககிட்ட சரணாகதி எடுத்துக்கிறேன்றத சொல்லி அந்த ஜடவுலக பிறப்பிறப்பு சுழற்சி முடிவுக்கு வர சமயத்துல என்ன ஆகும் அப்படின்னா, நம்மளுக்கு வந்து அந்த டிவோட்டிஸ்க்கு சர்வீஸ் பண்ற அந்த ஒரு அனுகிரகம் நமக்கு கிடைக்கும். அதுதான் இங்க நம்ம பாக்குறோம், சரிங்களா? கேன் ஒன் டெவலப் கான்சியஸ்னஸ் ஆஃப் யூ பை சர்விங் யுவர் பியூர் டிவோட்டீஸ். ஏன்னா டிவோட்டிஸ் மூலியமா தான் நம்ம பகவானே தெரிஞ்சுக்க முடியும். இந்த இப்ப அக்ரூரோட பிரேயர்ஸ் மூலியமா நம்ம தெரிஞ்சுக்கிறோம். பியூர் டிவோட்டிஸோட அனுகிரகத்தால் தான் நம்ம பகவானை பக்தி பண்ணி பகவானை அடைய முடியும். அந்த வகையில டிவோட்டிஸோட அசோசியேஷன் கிடைச்சு அவங்களுக்கு சர்வீஸ் பண்றோம் இல்லையா, அது அந்த நிலையே என்ன அப்படின்னா நம்ம மெட்டீரியல் லைஃப் வந்து நம்ம வந்து முடிச்சுக்கிறோம், பிறப்பிறப்பு சுழற்சி நம்ம முடிச்சுக்கிறோம்ன்றதுக்கான அடையாளம் தான், சரிங்களா? அதுதான் இங்க சொல்றாங்க. ஒன் கேன் டெவலப் கான்சியஸ்னஸ் ஆஃப் யூ பை சர்விங் யுவர் பியூர் டிவோட்டீஸ் அப்படின்னு நம்ம இங்க தெரிஞ்சுக்கிறோம். ஸோ ஆச்சாரியார்கள் குரு பரம்பரையில நம்ம எப்பயுமே நம்ம வந்து இணைஞ்சு இருக்கும்போது நம்ம என்ன பண்றோம், நம்ம இந்த ஜடவுலக பிறப்பிறப்பு சுழற்சிக்கு நம்ம முற்றுப்புள்ளி வைக்கிற நிலைக்கு நம்ம வந்துட்டோம்ன்றது அர்த்தம். அப்ப இங்க வந்து என்னன்னா ஒபிசன்ஸ் டு தி சுப்ரீம் பர்சனல் சுப்ரீம் அப்சல்யூட் ட்ரூத் அப்படின்னு சொல்லி அன்லிமிட்டெட் எனர்ஜி இல்லைங்களா, பகவான் தான் சோர்ஸ் ஆஃப் எனர்ஜி. இந்த உலகத்துல ஏதோ ஒரு அசைவு இருக்கு, அதுக்கு ஒரு எனர்ஜி வேணும், சக்தி வேணும்னா அந்த சக்தி பகவான்கிட்ட இருந்தா வருது. அப்ப அன்லிமிட்டெட் எனர்ஜின்றது சொல்றாங்க. அது மாதிரி ரொம்ப பியூர் பகவான், டிரான்சென்டென்டல் நாலேஜ், வேதத்தையே கொடுத்துருக்காங்க இல்லைங்களா. அப்ப டிரான்சென்டென்டல் நாலேஜ், சோர்ஸ் ஆஃப் ஆல் கைண்ட்ஸ் ஆஃப் அவேர்னஸ் அண்ட் ப்ரிடாமினேட்டர் ஆஃப் த ஃபோர்ஸ் ஆஃப் நேச்சர். அது மாதிரி இந்த ஜட உலக இதையும் வந்துட்டு அவங்கதான் வந்து இயக்கிட்டு இருக்காங்க இல்லைங்களா. ரூல் ஓவர் த லிவிங் பீயிங்ஸ் அப்படின்றதெல்லாம் சொல்லி பகவானோட அந்த சுப்ரீம் என்ஜாயர், சுப்ரீம் கண்ட்ரோலர், சுப்ரீம் மெயின்டெனர் இதெல்லாம் சொல்றாங்க. ஓ சன் ஆஃப் வாசுதேவா, ஒபிசன்ஸ் டு யூ வித்தின் ஹூம் ஆல் லிவிங் பீயிங் ரிசைட். எல்லாருமே எங்கதான் இருக்கும், பகவானோட திருமேனியில. ஓ லார்ட் ஆஃப் மைண்ட் அண்ட் சென்சஸ், மனதுக்கும் புலன்களுக்கும் அதிபதியா இருக்காங்க. அகைன் ஐ ஆஃபர் யூ மை ஒபிசன்ஸ், ஓ மாஸ்டர் ப்ளீஸ் ப்ரொடெக்ட் மீ, என்னை பாதுகாத்து கொடுங்க அப்படின்னு சொல்லி ஹூ ஆம் சரண்டர்ட் அண்ட் டு யூ, நான் உங்ககிட்ட சரணாகதி பண்றேன் அப்படின்றத சொல்லி, ஏன்னா நம்மளால நம்மளை பாதுகாத்துக்க முடியாது, அந்த சக்தி நம்ம கிட்ட கிடையாது, அதனால நம்ம பகவான்கிட்ட சரணாகதி பண்ணிக்கிறோம் அப்படின்றத சொல்லி அக்ரூரர் பிரேயர்ஸை முடிக்கிறாங்க. அந்த வகையில அக்ரூரர் வந்து பிரேயர்ஸ் மூலியமா பெர்ஃபெக்ஷன்ல இருக்கிறவங்க அப்படின்றதுல பிரேயர்ஸ்க்கு உதாரணமா நம்ம அக்ரூரர் தான் பாக்குறோம். அவங்களோட பிரேயர்ஸை நம்ம நல்லபடியா பார்த்துட்டோம், நம்மளும் சரணாகதி எடுத்துக்கிட்டோம் அப்படின்ற ஒரு எண்ணத்துல பகவானோட அனுகிரகத்துல நம்ம நல்லபடியா பக்தி பண்ணி பகவானை திருப்தி பண்ணணும். வாஞ்சா கல்பருபஷ கிருபா சிந்து பய வச்ச பதிதான பாவனேபிய விஷ்ணு நமக அனந்த கொடி வசந்த ஸ்ரீ பிரபாத்க்கு ஜெய். ஹரே கிருஷ்ணா.